அப்பா உண்மை உயர்த்துக்கிறோம். அப்படியாக நாவை திறந்த ஆண்டவர் அப்படியாக உயர்த்தும். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர், உயர்த்துகிறோம் ஆண்டவர். பரலோக தேவனே உயர்த்துகிறோம் ஆண்டவர். எங்களை தாழ்த்துக்கிறோம், உயர்த்துகிறோம் ஆண்டவர். ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவர். பரிசுத்த ஆவியானவரே உயர்த்துக்கிறோம், உயர்த்துக்கிறோம் ஆண்டவர். இந்த வேலையில் கூட அப்படியாக ஆண்டவர் கூடி வந்திருக்கிற ஜனங்களை தேவனுடைய சமத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒரு விஷயம் ஆண்டவர், ரத்தம் ஆண்டவர் எங்களை கழுவுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. எங்களை குற்ற குறைவுகள் பாவங்கள் ஆண்டவரே, மன்னிக்க முடியாத தன்மைகள் எல்லாத்தையும் கத்தர் மன்னிங்க ஆண்டவர். என்னைக்குமே துதிக்கிறதுக்கு ஆராதிக்கிறதுக்கு ஆண்டவரே கத்தர் அப்படியாக எங்களை ஆயத்தப்படுத்துவதற்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை தகுதிப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். ஸ்தோத்திரிக்கிறோம். ஓ நன்றி நன்றி. அப்படியாக நாவை திறந்தபடியாக ஆண்டு ஓய்த்தோம். நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவர். ஹோரி காந்தரியாந்தல ரபர பர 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 ஸ்ரீயாந்திரி ரீமாந்தரியாந்தல ரபர பர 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 ஸ்ரீயாந்தல ரபர பர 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 ஸ்ரீயாந்திரி ரீகாந்தரியாந்தல ரபர பர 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 ஸ்ரீயாந்திரி ரீமாந்தரியாந்தல ரபர பர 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 ஸ்ரீயாந்திரி. நன்றி ஆவியானவரே, உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோப்பின் தேவனே உயர்த்துகிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஓரி கந்தரியாந்தல பர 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 ஸ்ரீயாந்திரி ரீமாந்தரியாந்தல பர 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 ஸ்ரீயாந்திரி. நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆவியானவரே, உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம் ஆண்டவரே. பரலோக தேவனே உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ஸ்ரீயாந்தல ரபர பர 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 ஸ்ரீயாந்திரி ரீகாந்தரியாந்தல ரபர பர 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 ஸ்ரீயாந்திரி ரீமாந்தரியாந்தல ரபர பர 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 ஸ்ரீயாந்திரி ரீகாந்தரியாந்தல ரபர பர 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 ஸ்ரீயாந்திரி. நன்றி இயேசுவே, உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி இயேசப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ரீகாந்தரியாந்தல ரபர பர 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 ஸ்ரீயாந்திரி. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ரீகாந்தரியாந்தல ரபர பர பர ஸ்ரீயாந்திரி. நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஸ்தோத்திரம். பனி போல பெய்யு பரிசுத்தரே, மலையாக பொழியு ஆவியே. பனி போல பெய்யு பரிசுத்தரே, மலையாக பொழியு ஆவியே. மலையாக பொழியு ஆவியே. ஆவியே, ஆவியே, மலையாக பொழியு ஆவியே. பனி போல பெய்யு பரிசுத்தரே, மலையாக பொழியு ஆவியே. பனி போல பெய்யு பரிசுத்தரே, மலையாக பொழியு ஆவியே. மேன்மை மேன்மையானவரே, மேகஸ்தம்பம் மேன்மையானவரே, மேகஸ்தம்பமே ஊற்று தனி ஜீவனதி, ஊற்று தனி ஜீவ
காப்பாத்தி வளர்ப்பவரே, காப்பாத்தி வளர்ப்பவரே. ஆவியே, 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 மலையாக பொழியு. ஆவியே, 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 மலையாக பொழியு. ஆவியே, பனி போல பெய்யு பரிசுத்தரே, மலையாக பொழியு. ஆவியே, பனி போல பெய்யு பரிசுத்தரே, மலையாக பொழியு. ஆவியே, மலையாக பொழியு. ஆவியே, மலையாக பொழியு. ஆவியே. ஓ நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு கந்தரியாந்தரே அப்படியாக நாவிற்கு வந்து அப்படியாக ஆண்டு உயர்த்துவோம். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒரு கந்தரியாந்தரே நல்லவரே, உயர்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பரலோக தேவனை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஓரே கந்தரியாந்தரே, ஓரே மாந்தரியாந்தலூர் பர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 
ஷந்தலுரு பர சில்யாந்தரே. ஓ நன்றி நன்றி இயேசுவே, உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. கொடானு கொடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி இயேசப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, நன்றி ஆண்டவரே. ஆமென், ஹல்லேலூயா. ஸோ இந்த வேலை கூட அப்படியே கரல் தட்டி நம்ம இந்த பாடல் பாட போறோம். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஸோ ஆண்டவர் பல காரியத்திலிருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். ஸோ இந்த வேலை கூட கரங்கள் தட்டி இந்த பாடல் பாடுவோம். விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினமாடி ஆடி துதிப்பேன். நான் பாடி பாடி மகிழ்வேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன். என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார். விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். சாத்தானின் வலிமை வெல்ல, சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார், அதிகாரம் எனக்கு தந்தார். விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார்,
தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். எரிகோவை சுத்தி வருவேன், எரிகோவை சுத்தி வருவேன். காலம் ஊதி ஜெபிப்பேன், காலம் ஊதி ஜெயிப்பேன். விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், இருக்கிறார். என்ன ஆனந்தம்! விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! நான் பாடி பாடி மகிழ்வேன், தினமாடி ஆடி துதிப்பேன். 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 சொல்லுங்க, நான் பாடி பாடி மகிழ்வேன், தினமாடி ஆடி துதிப்பேன். எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன். என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார். விடுதலை நாயக வெற்றியோடு, வெற்றியை தருகிற உற்சாகத்தோடு எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். எரிகோவை சுத்தி வருவேன், எரிகோவை சுத்தி வருவேன். காலம் ஊதி ஜெயிப்பேன், காலம் ஊதி ஜெயிப்பேன். விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். சாத்தானின் வலிமை வெல்ல, சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார், அதிகாரம் எனக்கு தந்தார். சாத்தானி வலிமை வெல்ல, சாத்தானி வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார், அதிகாரம் எனக்கு தந்தார். விடுதலை, விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார். ஆராதிக்கிற நேரத்தில், துதிக்கிற நேரத்தில் ஆண்டவரே என்ன ஆனந்த விடுதலை. எங்களோட ஆவி ஆத்மா சரீர சிந்தையில் ஆண்டவரே விடுதலை உண்டாவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எனக்குள்ளே இருக்கிறார் என்ன ஆனந்த, என்ன ஆனந்த
தினமாடி ஆடி துதிப்பேன், நான் பாடி பாடி மகிழ்வேன். தினமாடி ஆடி துதிப்பேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன். என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார். எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன். என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதானே கொடி பிடிப்பார். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதானே கொடி பிடிப்பார். அஞ்சாதேன் மகனே, நீ அஞ்சாதேன் மகளே, அஞ்சாதேன் மகனே, நீ அஞ்சாதேன் மகளே. ஹல்லேலூயா. வெற்றி கொடி பிடித்திடுவோம், வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி, வெற்றி கொடி ஆண்டவரே, எங்களோட ஆவி ஆத்மா சரீர சிந்தியில ஒரு விடுதலை, ஒரு வெற்றி ஆண்டவரே. ஓ வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அழுகை வென்று விட்டோம். ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அழுகையை வென்று விட்டோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். காடுமானாலும் காடுமானம் மேடுமானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். காடானாலும் மேடுமானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். கலப்பையில் கை வைத்திண்டோ, நான் திரும்பி பார்க்க மாட்டோம். கலப்பையில் கை வைத்திண்டோ, நான் திரும்பி பார்க்க மாட்டோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். கோலியாத்தை முறியடிப்போம், இயேசுவின் நாமத்தினால். கோலியாத்தை முறியடிப்போம், என் இயேசுவின் நாமத்தினால். கோலியாத்தை முறியடிப்போம், என் இயேசுவின் நாமத்தினால். கோலியாத்தை முறியடிப்போம், இயேசுவின் நாமத்தினால். விசுவாச கேடயத்தால் நாம் பிசாசை வென்றிடுவோம். விசுவாச கேடயத்தால் நாம் பிசாசை வென்றிடுவோம். விசுவாச கேடயத்தால் நாம் பிசாசை வென்றிடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், காடானாலும் மேடுமானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். காடானாலும் மேடுமானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது.
ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆவி பட்டயம் உண்டு, நாம் அழுகையை வென்று விட்டோம். கர்த்தருடைய வார்த்தை உண்டு, நாம் அழுகையை வென்று விட்டோம். ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. காணானாலும் மேடுமானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். காணானாலும் மேடுமானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். கலப்பையில் கை வைத்திட்டோ நான் திரும்பி பார்க்க மாட்டோம். கலப்பையில் கை வைத்திட்டோ நான் திரும்பி பார்க்க மாட்டோம். கலப்பையில் கை வைத்திட்டோ நான் திரும்பி பார்க்க மாட்டோம். இயேசுவின் பின் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். சிலுவை சிலுவை முன்னால் உலகமே பின்னால். சிலுவை முன்னால் உலகமே பின்னால். இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் விடுதலையே. இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் விடுதலையே. இயேசுவின் பின் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். சிலுவை சிலுவை முன்னால் உலகமே பின்னால். இயேசுவின் முன்னால் உலகமே பின்னால். இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் ஜெயம் ஜெயமே. இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் வெற்றி வெற்றியே. இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் ஜெயம் ஜெயமே. நாங்கள் விசுவாசத்தில் சொல்கிறோம். இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் வெற்றி வெற்றியே. சொல்லுவோம். இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் ஜெயம் ஜெயமே. அல்லேலூயா. இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் வெற்றி வெற்றியே. அல்லேலூயா. இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் ஜெயம் ஜெயமே. அல்லேலூயா. இயேசுவின் பின் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். உலகத்தின் பெருமை செல்வத்தின் பற்று எல்லாம் உதறிவிட்டேன். உலகத்தின் பெருமை செல்வத்தின் பற்று எல்லாம் உதறிவிட்டேன். உடல் பொருளாவி உடைமைகள் யாவும் ஒப்பு கொடுத்து விட்டேன். உடல் பொருளாவி உடைமைகள் யாவும் ஒப்பு கொடுத்து விட்டேன். நாவர் ஆலய எனக்குள்ளே இயேசு, நான் அவர் ஆலய எனக்குள்ளே இயேசு. என்ன நடந்தாலும் எவ்வேளையிலும் எப்போதும்
சொல்ல, என்ன நடந்தாலும் எவ்வேளையிலும் எப்போதும் துதித்திடுவேன். அல்லேலூயா. என்ன நடந்தால் எவ்வேளையிலும் எப்போதும் துதித்திடுவேன் இயேசுவை. என்ன நடந்தால் எவ்வேளையிலும் எப்போதும் துதித்திடுவேன். அல்லேலூயா. என்ன நடந்தால் எவ்வேளையிலும் எப்போதும் துதித்திடுவேன். இயேசுவின் பின்னா நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின்னா நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். உலகமே பின்னா, உலகமே பின்னா, இயேசு சிந்திய ரத்தத்தினாலே என்றும் விடுதலையே. இயேசு சிந்திய ரத்தத்தினாலே என்றும் ஜெயம் ஜெயமே. இயேசு சிந்திய ரத்தத்தினாலே என்றும் வெற்றி வெற்றியே. இயேசு சிந்திய ரத்தத்தினாலே என்றும் விடுதலையே. இயேசு சிந்திய ரத்தத்தினாலே என்றும் விடுதலையே. இயேசு சிந்திய ரத்தத்தினாலே என்றும் விடுதலையே. அப்படியாக கரல் தட்டி விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. அப்படியாக கரல் தட்டி ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அப்படியாக கரை தட்டி தட்டி வெற்றியை பெற்றுக்கொள்ளுவோம். ஓ ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில வெற்றி கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஜெயத்தை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். விடுதலை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோட ஆவி ஆத்மா சரீர சிந்தை இருபத்திலாண்டரு ஒரு விடுதலை. எங்களோட ஆவி ஆத்மா சரீர சிந்தை இருபத்திலாண்டரு ஒரு ஜெயம் ஆண்டவரே. எங்களோட ஆவி ஆத்மா சரீர சிந்தை இருபத்திலாண்டரு ஒரு வெற்றி ஆண்டவரே. ஒரே கந்தரி அந்தல ரபர பர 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 ஸ்ரீயந்தரு, ஒரே மாந்தரி அந்தரு ரபர பர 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 ஸ்ரீயந்தரு. ஒரு தெளிவு உண்டாவதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோட ஆவி ஆத்மா சரீர சிந்தை இருத்துல ஒரு தெளிவு உண்டாவதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா கட்டுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அறுக்கப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஒரே கந்தரி அந்தல ரபர பர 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 ஸ்ரீயந்தரு, ஒரே மாந்தரி அந்தல ரபர பர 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 ஸ்ரீயந்தரு, ஒரே கந்தரியந்தலு ரபர பர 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 ஸ்ரீயந்தரு, ஒரே கந்தரியந்தல ரபர பர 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 ஸ்ரீயந்தரு. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நாலு கூட இந்த ஆராதனை ஆண்டவரே, துதிக்கிற நேரத்தில் ஆராதிக்கிற நேரத்தில் உயர்த்துக்கிற நேரத்தில் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் காணப்படுற தோல்விகள் ஆண்டவரே வெற்றியாக மாறுவதற்கு நன்றி செலுத்துகிறோம். ஜெயம் இல்லாத இடத்துல ஆண்டவரே ஜெயத்தை பெற்றுக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலையில் இல்லாமல் ஆண்டவரே காரியத்தில் போராட்டி கொண்டு இருக்கிற நேரத்தில் ஆண்டவரே அந்த காரியத்தில் நாங்கள் விடுதலை பெற்றுக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம். அப்படியே கண்களை மூடி கரங்களை உயர்த்தி அப்படியே நம்ம ஆண்டவரை ஆராதிப்போம். பிரசனத்தினால் நிரப்புவதற்கு இயேசு கிறிஸ்துவின் பிரசனம் இந்த இடத்துல ஆண்டவர் அப்படியாக ஆண்டவர் நிரப்பப்படுவதற்காக ஒரு மகிமையினால் நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி. கர்த்தரின் மேய்ப்பரா இருக்கிறதால் ஒரு குறையென இல்லையே. கர்த்தரின் மேய்ப்பரா இருக்கிறதால் நான் தாழ்ச்சி இருக்கிறதால் ஒரு குறையென இல்லையே.
கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறதால் நான் தாழ்ச்சி அடையேனே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார். அமர்ந்த தண்ணீரண்டை புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார். அமர்ந்த தண்ணீரண்டை மேய்த்திடுவார். ஆத்மாவை தினம் தேற்றிடுவார். நீதியில் பாதையில் நடத்திடுவார். ஆத்மாவை தினம் தேற்றிடுவார். நீதியில் பாதையில் நடத்திடுவார். செல்லும் வழியை செவ்வையாக்கி நம் முன் செல்ல உதவிடுவார். சோதிடாமல் பலன் கொடுத்து தம் கரத்தினால் தாங்கிடுவார். தம் கரத்தினால் தாங்கிடுவார். நன்மை கிருபையும் நன்மையும் கிருபையும் தொடர்ந்திடுமே என் ஜீவனுள்ள நாளெல்லாம். நன்மை கிருபையும் நன்மையும் கிருபையும் தொடர்ந்திடுமே என் ஜீவனுள்ள நாளெல்லாம். வெற்றி ஜெயம் ஓ நன்மையும் கிருபையும் தொடர்ந்திடுமே என் ஜீவனுள்ள நாளெல்லாம். அப்படியாக தேவனோட பிரசன்னம் நன்மையும் கிருபையும் தொடர்ந்திடும். வெற்றி ஜெயம் விடுதலை ரிகாசந்தரியாந்துலரபோசியாந்தரே. நன்மையும் கிருபையும் கிருபையும் தொடர்ந்திடுமே என் ஜீவனுள்ள நாளெல்லாம். ஹல்லேலூயா. நன்மையும் கிருபையும் தொடர்ந்திடுமே என் ஜீவனுள்ள நாளெல்லாம். நன்மை கிருபையோ நன்மையும் கிருபையும் தொடர்ந்திடுமே என் ஜீவனுள்ள நாளெல்லாம். என் ஜீவனுள்ள நாள் என் ஜீவனுள்ள நாளெல்லாம். அப்படியே அறிக்கையிடுங்க அறிக்கையிடுங்க. கிருபை நம்ம ஜீவன் உள்ள நாளெல்லாம். ஹல்லேலூயா. நம்ம ஜீவன் இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் நன்மையும் கிருபையும் நம்மளை தொடரும். ஹல்லேலூயா. நன்மையில் தொடர்ந்திடுமே என் ஜீவன் உள்ள நாளெல்லாம். அறிக்கையிடுங்க. வாய்களை தேடுவோம். நன்மை கிருபையில் தொடர்ந்திடுமே என் ஜீவன் உள்ள நாளெல்லாம். ஹல்லேலூயா. நன்மை கிருபையில் தொடர்ந்திடுமே என் ஜீவன். நன்றி செலுத்துகிறோம். ஓ ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம். நன்றி செலுத்துகிறோம். நன்மையை கிருபையும் ஆண்டவரே. அப்பா ஜீவனுள்ள நாள் நீங்க எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். Thank you, Jesus. Hallelujah. நன்றி. மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். பிரசன்னத்துக்காக நன்றி, வல்லமைக்காக நன்றி செலுத்து. அப்பா
அப்பா நன்மையும் கிருபையும் எங்கள் ஜீவனுள்ள நாளாக நீ கொடுத்ததுக்காக நன்றி. நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, இது கொடுத்துட்டு ஆண்டவரே, நாங்கள் பெற்றுக்கொண்டோம் ஆண்டவரே. அப்படியாக நம்ம எல்லோரும் நன்றி செலுத்துவோம். ஆராதனை செஞ்சோம். கடைசியில் நன்மை கிருபை உள்ள நாளெல்லாம் நன்மை கிருபை நம்மளுக்கு தொடர்ந்து வரோன்னு ஜெபம் பண்ணிட்டு நம்ம அமர்ந்துரும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், எப்போதும் நல்லவராக இருக்கிறார். இயேசு நல்லவராக இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் நல்லவராக இருக்கிறார். ஆமென், ஆமென். சில அறிவிப்பு இருக்கிறது. எப்பொழுது போல நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை இங்கே 7:30 மணிக்கு இருக்கிறது. தொடர்ந்து நம்மளுக்கு கூட்டம் செவ்வாய்க்கிழமை 8 மணிக்கு இங்கே இருக்கிறது. அதே போல தொடர்ந்து நம்மளுக்கு வாலிப சர்வீஸு இந்த வாரமும் இங்கே இருக்கிறது. வெளியே போகிறதுக்கு அவுட் வெளிநாட்டுக்கு கேள் பக்கிட்டு போகிறார். ஆமாம், வெளிநாட்டுல பக்கத்து ஊருக்கு போகிறார். கேள் பக்கிட்டு 1.5 வருஷமா 1 வருஷத்துக்கு மேலே அவர் வேலை பழக போகிறார். வரும் நாட்களில் அவர் முடிவு இந்த வருகிற அடுத்த மாதத்துல கேள்விப்பட்டிருக்கேன். எல்லாமே திறக்கிறாங்க, கஸ்தாம் திறக்கிறேன்னு சொல்கிறாங்க, எல்லாமே திறந்து விடுறேன்னு சொல்கிறாங்க. இல்லையாம்மா, அடைச்சி வச்சுருக்காங்களா? ஓகே, திறக்க வைக்கணும், ஜெபம் பண்ணுங்க. ஆமென். ஆனால் சபைகள் ஒன்று, ஜனங்கள் ஐக்கியம் படலாம். ஐக்கியம். பெரிய காரியங்கள் நடக்கலையா? கர்த்தர் கூடி சீக்கிரத்தில் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வார், நல்லது செய்வார். அல்லேலூயா. ஓகே, தொடர்ந்து தேவனோட வார்த்தைக்கு போகிறது சந்தோஷமாக இருக்கிறது. நம்ம தடைகள் இல்லாமல் இப்போ மறுபடியும் தடைகள் இல்லாமல் நம்ம ஆராதனை செய்ய வரப்போ என்னன்னா, ஜனங்கள் போகிறது பாரத்தில் இருக்கிறாங்க, கவலையில் இருக்கிறாங்க, வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஆமென், ஆமென், அல்லேலூயா. ஓகே, இந்த வேலையில் நம்ம தேவனோட வார்த்தை, இந்த பழைய ஏற்பாட்டுக்கு இயேசுவை போல நம்ம ஜீவிக்கணும். நம்ம இப்போ புதிய வாக்குத்தத்தத்தில் நம்ம நடக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, மோசே காலத்தில் மோசே தேவன் முகமுகமாக பார்த்து 10 கட்டளை கொடுத்து, ஆமென், அவங்க இப்படி தான் நடக்கணும் அவரோட ஜனங்களை, ஆமென், இந்த மாதிரி கட்டளை அவர் கொடுத்து எழுதி கொடுத்து ஜீவிக்க வைத்து கட்டளையாக மாற்றுறார். அதுதான் இந்த பழைய புது ஏற்பாடுகளை நம்ம வரும்போது. ஆமென். சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? ஓகே. ரிகாந்தர வஷிகிரியந்தர தரியந்தர. ஏன்னா நம்ம வேதத்துக்குள்ளார போவோம். ஓகே. ஏன்னா கடைசி நேரத்தில் அபிஷேகத்தில் ஓவரா இது பண்ணதுனால இப்போ தண்ணி காலுக்கு போங்க, நான் கொண்டு போறேன்னு சொன்னாங்க. வேதனையும் கவலையும் கண்ணீரும் துக்கத்துல தான் வந்தாங்க. ஆமென். மோசே காலத்தில் நீங்க பார்க்க போனா எல்லாம் முறுமுறுத்தாங்க. சொல்லுங்க, முறுமுறுத்தாங்க. மோசே காலத்துல தேவன் பெரிய பெரிய அற்புதங்கள் செய்தாரு. சாப்பாடு எல்லாம் முறுமுறுத்தாங்க, தண்ணீர் எல்லாம் முறுமுறுத்தாங்க, எல்லாம் முறுமுறுத்து அப்புறம் பெற்றுக்கொண்டு ஆண்டு அப்ப கூட ஆசீர்வதித்து பாருங்க. ஜனங்களை நடத்தி தான் வந்தாரு. சொல்லுங்க, ஜனங்களை நடத்தி. அவங்களுடைய ஜீவியம், அவங்களோட வாழ்க்கை, நடைமுறை எல்லாமே கர்த்தருக்கு தெரியும். சொல்லுங்க, கர்த்தருக்கு தெரியும். அதே போலதான் நம்மளோட வாழ்க்கையும் கர்த்தருக்கு தெரியும். நம்ம ஜீவிக்கிற இந்த பூமியில இயேசு கிறிஸ்து வந்து எல்லாத்தையும் செய்து முடிச்சுட்டு போயிட்டாரு. அவருடைய ஜீவியம் போலதான் நம்மளும் நடக்க வேண்டும். சொல்லுங்க, இயேசுவை போலதான் நான் நடக்கணும். இயேசு என்ன செஞ்சுட்டு போனாலும் அதை நான் செஞ்சாகணும். இயேசு போலதான் இருக்கணும். சொல்லுங்க, இயேசு போலதான் இருக்கணும்.
இந்த பூமியில மறுபடியும் பழைய ஏற்பாட்டுக்கு நீங்க போலாம். அவங்க ஆண்டவர் வார்த்தைக்கு வசனத்தை கொடுத்துருக்கிறாரு. ஆனா அந்த ஜீவியம் கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாங்க. ஆமென். கஷ்டப்பட்டாருங்களா இல்லையா? காலையில எழுந்து போயிட்டு ஆண்டவர் அந்த சாப்பாடு வச்சிருந்தாரு, மண்ணாவை போய் பொறுக்கணும். நம்ம அந்த மாதிரிலாம் மண்ணாலாம் பொறுக்கிறதுல மண்ணாவை பொறுக்குறீங்களா? வீட்டில் போயிட்டு அந்த டப்பா வச்சுருப்பாங்க, டப்பாவை நவுத்திங்க, 1 கோலை 2 கோலை 3 கோலை எங்கே போடுவீங்க? ரைஸ் குக்கரில் போடுவீங்க, அது வெந்துடும். ஆமீன். ஐஸ் பெட்டி திறப்பீங்க, சக்குன்னு கோழி எடுப்பீங்க, சக்குன்னு போட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுள்ளுக்கே எல்லாம் முடிஞ்சிடும். அவங்க காலத்தில் அவங்க ஜீவியத்தில் பழைய ஏற்பாடெல்லாம் போய் வனாந்தரத்தில் போய் தேடுறது, எடுத்துகிட்டு வந்து சமைச்சு. தண்ணீர் கூட அங்கே இருக்காது, போய் முல்லை போடுறோம், தண்ணி போய் தேடிட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ நம்மளுக்கு ஆண்டவர் எல்லாமே நன்மையும் கிருபி நம்மளை தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கு, எல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாரு. ஆமேன். இந்த காரியத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த நம்மளுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாரு. ஆமேன். அல்லேலூயா. தண்ணி இல்லாத காடு இல்லை, இருந்தாலும் அதை எப்படியாவது ஆண்டவர் அங்கே கிணறு நோண்டி எல்லாம் தண்ணி வந்துடுது. ஆமேன். கர்த்தர் நல்ல பாலும் தேடும் ஓனு தேசம் இந்த மலேசியாவில் நம்ம வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம ஜீவியம் அப்படி நல்ல ஜீவியமா ஆண்டவர் நடத்தி கொண்டு வருகிறார். ஆமே. இது எல்லாமே இயேசு மூலியமாக தான் நம்ம இந்த பூமியில எல்லாத்துக்கும் கிடைக்கிறது. அவர் நாமத்தில் எதை கேட்கிறோம் அதை பெற்றுக்கொள்ளுகிறேன்னு சொல்லி இருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்து இருந்த காலத்திலையும் எவ்வளவு பாடுகள் தெரியுங்களா? எவ்வளவு பாடுகள். அவருடைய ஜீவியம், அவரு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. சொல்லுங்க, அவர் கஷ்டப்பட்டிருக்காரு. நம்ம கஷ்டப்படுறோமா? இல்லை. ஆமேன். நம்ம இங்கேருந்து ஜேபிக்கு வேலைக்கு போறோம்னாக்கா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் வச்சிங்களா, இங்கேருந்து காடியை போய் நின்றுவீங்க. இவங்களாம் இங்கேருந்து நடக்கணும். சொல்லுங்க, நடக்கணும். இயேசு நடந்து தான் ஊழியத்தெல்லாம் செஞ்சாரு. நம்மளுக்கெல்லாம் அப்படிலாம் இல்லை. கர்த்தர் அப்படியாக எல்லாம் நன்மையும் கிருபையுமாக நம்மளை கொடுத்து வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. ஜீவிக்கிறோம் நம்ம அந்த அந்த இதில் ஜீவனம் பண்றோம்னா நடந்து கொண்டு இருக்கிறோம். ஆமேன். இது எல்லாமே அவர் கொடுத்துட்டு வர்றார். ஆனாலும் ஒன்று காரியம் அவரே சொல்லிட்டு போயிட்டார். இப்படி நடங்கன்னு சொல்லியிருக்காரு. நம்ம தான் இன்னும் நிறைய இருக்கிறது. ஆனால் நான் எடுத்தது கொஞ்சம் தான். இன்னும் வசனத்தை எடுத்துக்கொள்வோம். அப்படியாக யோவான் 13வது அதிகாரம் 1வது வசனத்தை எடுத்து வாசிங்களேன். பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்துக்கு போகும்படியான தம்முடைய வேலை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற நம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். ஆமென். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ஜீவிக்கிற அந்த நாட்கள்ல அவரு நம்மளுக்கு அவரு இயேசுவை போல நாமும் ஜீவிக்க வேண்டும் சொல்றார். இயேசு இந்த பூமியில இருக்கும் போது பாடுகள் கஷ்டத்துல இருந்தாரு, பிரச்சனைல இருந்தாரு. பழைய ஏற்பாடுல நீங்க பார்க்கும்போது அந்த பிரச்சனை. ஆனா நம்மளுக்கு எல்லாமே ஆசீர்வாதமா இருக்கிறது. ஆனாலும் அவர் என்ன சொல்றது? இயேசுவை போல நம்ம ஜீவிக்கணுமா. இந்த காரியம் என்னன்னாக்கா இயேசுவை போல நம்ம ஜீவிக்கணும். பாடுகள் வேற, கஷ்டங்கள் வேற, அதெல்லாம் ஜெயித்து வந்து ஆண்டவர் வெற்றி கொடுத்து நம்மளை தெரிந்து கொண்டார். ஆண்டவர் தெரிந்து கொண்டார். இப்பொழுதுக்கு நம்மளுக்கு என்ன சொல்றாருனாக்கா, பாசிங்களேன், இயேசு கிறிஸ்து காட்டி கொடுக்குற அந்த நாட்களில் ஆண்டவர் பரலோகத்து எடுத்துக்கொள்ள போகிற டைம், சிலுவையில் அடிக்க போகிற சிலுவையில் அடிக்கப்பட்டு அவர் 3ஆம் நாள் உயிர் தெரிந்து 3ஆம் நாள் உயிர் தெரிந்து மறுபடியும் பரலோகம் போய் இதெல்லாம் நடக்கிற காலகட்டத்துக்கு முன்னுக்கே இயேசு கிறிஸ்து பஸ்கா பண்டிகைக்கு முன்னே, பஸ்கா பண்டிகை முன்னுக்குனாக்கா வர்றதுக்கு முன்னுக்கு. ஓகே, வாசிங்க. பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்துக்கு போகும்படியான தம்முடைய வேலை வந்ததென்று. ஆமே, தம்முடைய வேலை வந்துருச்சு. சொல்லுங்க, வேலை வந்துருச்சு. இயேசு கிறிஸ்துக்கு டைம் ஆயிடுச்சு. சொல்லுங்க, டைம் ஆயிடுச்சுன்னு. எங்க போறதுக்கு? பிதா கிட்ட போறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால என்ன செய்யறாருனாக்கா
அவரோட வேலையை செய்ய போறாரு. அதே போல தான் நம்ம இந்த பூமியில இருக்கிறோம். நம்மளுக்கும் டைம் தெரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சு கொள்ளுங்க. யுத்தங்கள்லாம் வந்து கொண்டு இருக்கிறது. ஆமேன். இதெல்லாம் பைபிளில் நீங்கள் பழைய புது ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா இயேசுவே சொல்லிட்டு பாரு, இதெல்லாம் நடக்கும், வரப்போகுது. இந்த யுத்தங்கள் இதெல்லாம் வர்றதுன்னு முன்னே நம்ம தியானிச்சிருக்கிறோம். இயேசு வருகைக்கு இந்த மாதிரிலாம் நடக்கும்னே சொல்லப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா. இது நல்லா நினைச்சுங்க, இயேசுவே சொல்லிட்டு போயிட்டாரு. அதே போல இயேசு போறதுக்கு முன்னுக்கு என்ன சொல்றாரு? நான் பிதாவோட வாசிங்களேன் இருங்க. பிதாவின் இடத்துக்கு போகும்படியான தம்முடைய வேலை வந்தது என்று அறிந்து கொள்ளுங்க. நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது சூழ்நிலையை நீங்கள் கவனமாக அறிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்குது? இயேசு கிறிஸ்து சொன்ன வாக்குத்தத்தம் வசனங்கள் அப்படியாக நிறைவேறி கொண்டு இருக்கிறது. இது கடைசி காலத்துல நிக்கிறோம். ஆமென். நம்மளும் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மளும் இயேசு கிறிஸ்து பிதாவிட்ட போறதுக்கு முன்னுக்கு அவர் என்ன செஞ்சுட்டு போனாரு, அது அழகா செஞ்சுட்டு அவர் கணக்கா அவர் பிதாகிட்ட. அதே போல நம்மளுடைய ஜீவியம், இந்த பூமியில இருக்கிறோம், உயிரோடு இருக்கிறோம். ஆமே. இந்த காலகட்டத்தில் நம்முடைய அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய தேவனுக்காக நிற்கிற பிள்ளைகள் அவங்களுக்கு தான். மற்றவங்களாம் இப்போ என்னது, தலைவராகணும், இந்த தேசத்துக்கு தேவையோ பட்டணத்துக்கு தலைவராக, இதுக்கு அவங்களாம் மும்முரம் போட்டு செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அவங்க செய்கிறவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளாம் போய் போட்டுட்டு வந்துட்டோம், எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நம்மளோட ராஜ்யம், நம்மளோட இடம் எங்கனாக பரலோகம். பரலோகத்துக்கு போகிறது தான் நம்ம சிந்தித்து கொண்டு இருக்கணும், அறிந்து கொள்ள வேண்டும். சும்மா ஏதோ உதாரணமாக நம்ம எல்லாரும் போல இருக்கிறாங்க அந்த இது இல்லை. அறிந்து கொள்ளுங்க. இயேசு போகிறதுக்கு முன்னுக்கு இவர் என்ன செஞ்சார், இது நல்லா இந்த நான் சொல்லும் போது நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இயேசு போகிறதுக்கு முன்னுக்கு என்ன செஞ்சார். நம்மளும் அதே போல இப்போ டைம் ஆயிடுச்சு, நம்மளுக்கு தெரிஞ்சு யுத்தங்கள் வந்துருச்சு, பிரச்சனைகள் வந்துருச்சு, என்னென்னோ நடந்து கொண்டு இருக்கு. இந்த பூமியில் வெள்ளம் வந்துக்கிட்டு இருக்கு, அங்கங்கே பிரச்சனைகள், ஜனங்கள் எனி டைம் எந்த நேரத்துலையும் காணா போகிறது இருக்கு. ஆமென். காணா போகிறது பிரச்சனை ரொம்ப. என்னதான் செய்யணும்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு, ஆனாலும் ஓடிக்கொண்டு இருக்கான். ஆனால் நம்மளுக்கே நன்மையும் கிருபியும் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபியும் நடத்தி கொண்டு தான் இருக்கிறார். ஆமென். பிரச்சனை வந்தாலும் அதுக்கு அவர் தான் முன்ன இருந்து பிரச்சனையை தீர்த்து வைக்கிறவர், நம்மளுக்கு தெரியும். ஆமென். அல்லேலூயா. அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து இதுக்கு வணந்த தம்முடைய வேலை வந்தது என்று அறிந்து தம் ஜீவனுள்ளதா இருக்கிற நம்முடையவர்களிடத்தில் உயிராக இருக்கிறவங்க கிட்ட நம்ம இப்போதான் நம்ம அன்பு காட்ட வேண்டும். ஆமென். இந்த பூமியில ஆண்டவர் இந்த பூமியில இருக்கும்போது அன்பு காட்டினாரா இல்லைங்களா? இதுதான் ஸ்டெப். அவரு போறதுன்னு அன்பு காட்டுறாரு. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச யுத்தங்கள் நிறைய வந்துருச்சு, பிரச்சனைங்க வருதுனாக்கா கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும்? அவர் சொல்லிட்டு போன வேலையை நம்ம செய்ய ஆயத்தமாயிடணும். இருங்க. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும் போது என்ன பண்ணாருனாக்கா ஒண்ணுதான் செஞ்சாரு. என்ன செஞ்சாருனாக்கா காலையிலேயே விடியங்காலையிலேயே ஓடிடுவாரு. எங்க போறாரு? நம்மளாம் வேலைக்கு போகிறோம். அவர் காலையில் போய் ஜபிக்கிறதுக்கு தனிப்பட்ட முறையில் போயிட்டு ஜபம் பண்ண போயிடுறாரு. ஜபம் பண்ணுறது மட்டும் இல்லை, ஜபம் பண்ணி பிதாகிட்ட எல்லாத்தையும் இந்த மாதிரிலாம் டீட்டெயில்ஸ்லாம் பேப்பரில் போட்டு சொல்லிட்டு அவர் சும்மா ஜபம் மட்டும் பண்ணிட்டு அந்த செயல் என்ன சொல்லுவாங்கன்னா ஜபம் ஒண்டி தான் அப்படின்னு கிரிகை செஞ்சார். சொல்லுங்க, கிரிகை செஞ்சார். கிரிகைனாக்கா நடைமுறையில் அவர் நடத்தினார். அவர் என்னன்னா, நம்ம சொன்னல முன்ன கழுத ஒட்டகம் தான் வச்சிருவேன். ஆனால் இயேசு நடந்தே பல இடங்களுக்கு போயிட்டு சுவிசேஷம், தேவனோட ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது சொல்லி அவர் அங்கங்க நம்ம பிரசங்கித்து வந்தாரு. எல்லா இடத்துலையும் போய் சொல்லி இதுதான் நம்மளோட வாழ்க்கையில இருக்க வேண்டும். நம்மளும் என்ன செய்யணும்? ஜபம் பண்றது மட்டும் இல்ல, ஜனங்கள் ஆத்மாக்கள் அழிந்து கொண்டிருக்க ஆத்மாக்களுக்கு போய் சுவிசேஷத்தை நம்ம சொல்லியே ஆகணும், சத்தியத்தை சொல்லியே ஆகணும். அவர் தான் நம்மளுக்கு விடுதலை கொடுக்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? அப்ப பாருங்க, இங்க சொல்லப்பட்டிருந்த தம்முடையவர்களிடத்திலே அன்பு கூர்ந்தபடியா முடிவு பரிந்தும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். முடிவு பரிந்தும் கடைசி வரைக்கும் நமக்காக அவரு
அன்பு கூர்ந்தார். ஆமென். கடைசி சிலுவையில் அடிக்கிறது நம்மளாம் ஒப்பு கொடுக்க மாட்டோம், ஆனால் அவர் ஒப்பு கொடுத்தார். ஆமென். இது ஒப்பு கொடுத்து அவர் ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டு கொண்டார். இது எவ்வளையோ அன்பு. இந்த அன்பு நம்ம செலுத்த சொல்லலை. நீங்க போயிட்டு மற்றவங்களுக்காக நீ கவலைப்படாத, நான் எடுத்துக்கிறேன் அந்த பிரச்சனை, கவலைப்படாதீங்க அப்படின்லாம் இல்லை. அவங்கவுங்க பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட கொடுக்கும்போது அவர் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அந்த காரியத்தை கரெக்டாக ஆண்டவர் நடத்தி கொண்டு இருப்பார். ஜெபம் பண்ணுங்க, கிரிகை செய்யுங்க. கிரிகைன்னா நம்மளால முடிந்த எதுனாலும் செய்யணும். ஆமேன். அன்பு வெளிப்படுத்தணும். சொல்லுங்க, அன்பு வெளிப்படுத்தணும். ஆமேன். அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கிற போது என்ன செஞ்சாருனாக்கா அன்பை நம்ம மேல வச்சுட்டாரு. ஆமேன். எடுத்து வாசிங்களேன் இன்னொரு வசனத்தை. 11 அதுல யோவான் 11:5. இயேசு மார்த்தாளிடத்திலும் அவளுடைய சகோதரினிடத்திலும் லாசருவினிடத்திலும் அன்பாய் இருந்தார். ஆமென். அல்லேலூயா. பாருங்க, அன்பா இருந்தாரு. அல்லேலூயா. சொல்லுங்க, அன்பா இருந்தாரு. மற்றவங்ககிட்டயும் ஆர்டர் அன்பாக இருந்தார். சீசர்கள் அன்பா இருந்தார் எல்லாத்திலையும். ஆனா லாசரு இவங்களுக்குலாம் கொஞ்சம் வித்தியாசமா அன்பா இருந்தாரு. அவர் அங்க அடிக்கடி போவார், அந்த வீட்டுல போயிட்டு ஃபெலோஷிப் பண்ணிட்டு வருவாரு. ஆமேன். அதனாலதான் அவர் லாசரு மரித்த பிறகு கூட அவர் 4 நாள் கழிச்சு போன பிறகு அங்க மறுபடியும் தேவனோட மகிமை காணப்பட்டது. அன்னைக்கு நான் சொன்னேன்ல, அதே போலதான் தேவனோட மகிமை. நம்ம அன்பு காட்டும் போது தேவனோட மகிமையை காண முடியும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து போற இடத்துல அன்பு காட்டினாரு. சொல்லுங்க, அன்பு காட்டினாரு. வம்பு எடுக்கல, வம்பு காட்டல, சண்டை போடல. அன்பு தான் முக்கியமா. அன்பு தான் சகலமோ தாங்கும். ஆமேன். இது அன்புக்குள்ளார அவர் ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஜீவனம் சொன்னாக்கா இந்த பூமியில இருக்கும் போது இயேசு கிறிஸ்து எல்லோரு மேலேயும் அன்பை ஏற்றுக்கொண்டு இருந்தார். இதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னொரு வசனத்தை எடுத்துக்கொள்ளுமே. 13 யோவான் 13 34வது வசனம். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருங்கள். நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆமென். புதிதான கட்டளை கொடுத்திருக்காரு. நம்ம அவர் போறதுக்கு முன்னுக்கு அவரு பரலோக இதுக்கு போகும்போது அதுக்குள்ளார நம்மளுக்கு கட்டளை எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆமென். நம்ம போறதுக்குள்ளார நீங்க இந்த பூமியை விட்டு நம்ம போய் பரலோகத்துக்கு போகணும்னா கண்டிப்பா நம்ம அவர் கட்டளையை பின்பற்ற வேண்டும். ஆமென். வாசிங்க மறுபடியும் அந்த 34. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருங்கள். ஆமென். இது யார் சொல்றதுனாக்கா, யார் சொல்றது சொல்லுங்க? யாரு? பக்கத்து வீட்டுக்காரங்களா? இல்ல வேலை செய்யறான் அவன் என்ன பட்டு முறைக்கிறான அவனா? அவன் சொல்லுவானா? சொல்லுங்க, யாரு? இப்ப ஜெயிச்சவங்க, அவங்க ஜெயிச்சவங்க சண்டை இல்லையே. யுத்தம் வந்து கொண்டு இருக்கு, யுத்தம் நடந்து கொண்டு இருக்கு. இவங்களாம் அன்பாயிருங்கன்னு யாரு? நம்ம தான் ஜெபம் பண்ணோம் அவங்களுக்கு. ஆண்டவரே இவங்கள அன்புக்குள்ளார கொண்டு வருவாங்க, ஐக்கியத்துக்குள்ள அந்த தலைவர்கள்லாம். ஆமேன். அவங்களாம் அன்புக்குள்ளார கொண்டு வரணும், நம்ம தான் ஜெபம் பண்ணோம். ஆமேன். ஜெபம் பண்ணுவேன், அன்புக்குள்ளார கொண்டு வருவாரு. ஆனா இயேசு கிறிஸ்து முதலாவது நம்ம கிட்ட என்ன கேட்கிறாரு? நீ பரலோகத்துக்கு நான் போயிட்டேன், பிதா கிட்ட தெரிஞ்சிருச்சு, நான் போறேன். நீங்க இந்த கட்டளை, இதுதான் கட்டளை. இது சொல்றாரு உங்ககிட்ட. என்ன செய்ய ஒருவருக்கு பேசுங்க, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்க. நான் உங்களுக்கு அவர் அன்பு காட்டிட்டாரு. எல்லாம் பிதாவோட அன்பு, இயேசு கிறிஸ்துவோட அன்பு, சிலுவையில் அழிக்கிறது எல்லாமே காட்டிட்டாரு, கொடுத்துட்டாரு. ஆமேன். இப்ப நீங்க என்ன அன்பு காட்டுங்க, சொல்லுங்க. நான் உங்களிடத்தில் அன்பாய் இருந்தது போல. நான் உங்களிடத்தில் அன்பாய் இருந்த எவ்வளவு அன்பு அவர் கொடுத்துட்டாரு. இயேசு கிறிஸ்து பிதாவானவர் அன்பு காட்டுற அவர் மகனை அனுப்பிட்டாரு. ஆமேன். இயேசு கிறிஸ்து அவரு எல்லாத்தையும் நமக்காக எல்லாத்தையும் இழந்துட்டாரு, நமக்காக எல்லாமே முடிச்சிட்டாரு. ஆமேன். இப்ப நம்ம எல்லாமே வந்துட்டு போறோம். நான் இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில இருக்கிறாரு, நன்மையும் கிருபையும் என்ன சூழ்ந்து வந்துருச்சு, நான்
இவ்வளவுதான். அதோட போக்கிலேயே ஓடிடாதீங்க. இங்க என்ன சொல்றாருனாக்கா, இது வாசிங்க. நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் ஆ. என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். புதிதான கட்டளையை கட்டளை. கட்டளை என்ன தெரியுங்களா? ஆ? ஆ? கட்டளை என்னதுங்க? இது செஞ்சு ஆகணும்னு. இது என்னது, சிறைசாலையில போயிட்டாங்கன்னாக்க சாப்பாடு அங்கதான் சாப்பிடணும். கட்டளை நீ இது செஞ்சுதான் ஆகணும். இது நீ செய்யல உனக்கு ரோத்தான் அடிதான். ஹலோ, ரோத்தான் அடிதான். கட்டளை அதுதான். இப்ப கட்டளை உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். கட்டளை என்னது? அன்பு. அன்பு காட்டி ஆகணும். எப்படிப்பட்டவன, எப்படி முள்ள மாதிரியோ, என்ன சொல்லுவாங்க, முள்ள மாதிரி பயங்கரமானவன் இருந்தா கூட நீங்க அன்பு காட்டி தான் ஆகணும். உங்களை அப்படியே முழுங்குறவனா இருந்தாலும், உங்களை அப்படியே முழுங்குறவனா இருந்தா கூட அன்பு காட்ட சொல்லிட்டாரு. இப்போ நம்ம சைமனை யாராவது முழுங்குற மாதிரி வந்தா கூட, முழுங்கினது போதான், நான் அன்பு காட்டுறேன். ஆமீன். அவரை முழுங்க முடியாது. ஆமீன். யாராவது சின்ன சின்ன வாண்டுகள்லாம் முழுங்கிடுவாங்க. ஆமீன். அதனால நம்ம என்ன செய்யணும்? கட்டளை சொல்லுங்க. கட்டளை கட்டளை என்னது? அவர் ஜீவியம் பண்ணிட்டு போயிட்டாரு. அன்பு காட்டிட்டாரு ஜனங்களுக்கு. நான் அன்பை காட்டிட்டேன். எங்க போறானோ அன்பு காட்டிக்கிட்டு இருந்தேன் எல்லாத்தையும். ஆனாலும் நீங்களும் என்ன செய்யணும்? சொல்லுங்க. நீங்க என்ன செய்யணும்? ஒருவர் ஒருவர் அன்பா இருக்கணும். ஒருவரை ஒருவர் அன்பா இருக்கணும். இல்ல பஸ் 10 பேர் தொலை பண்ணிட்டு 11வது பேர் தான் நான் அன்பு காட்ட முடியும். அப்படி கட்டளை சொல்ல ஆண்டவர் அப்பயே தெரிஞ்சிட்டாரு. அந்த மாதிரினாக்கா ஒதுக்கிடுவாங்க எல்லாத்தையும். 10 பேர் லிஸ்டில் இவங்களாம் சரியில்லை, ஆண்டவரே இவங்களாம் சரியில்லை, ஓகே 10 பேர் நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு இவங்கள தான் நான் அன்பு கூறுவேன் அப்படின்லாம் முடியவே முடியாது. ஒருவர் விடக்கூடாது, எல்லாத்தையும் அன்பு கூற வேண்டும். ஒரு ஆளு கூட எப்படிப்பட்ட மோசமான ஆளா இருந்தா கூட அவங்கள நீங்க அன்பு காட்டியே ஆகணும்னு சொல்லிட்டாரு. அல்லேலூயா. இருக்குங்களா அந்த மனப்பான்மை? இருக்குங்களா? இருதயத்தை தொட்டு ஆராய்ந்து பாருங்க. அன்பு காட்ட முடியுமா? காட்ட முடியலனாக்கா இயேசு அன்பு காட்டிட்டு அறிந்து கொண்டார். நான் போறேன், எல்லாத்தையும் அன்பு கூறன்னு அழகா சொல்லிட்டு கிளம்பிட்டாரு அவரு. நீங்க பரலோகத்துக்கு போனாக்கா ஒரு ஆளு கூட தவறாம நீங்க அன்பு காட்டணும். அதுதான் அவர் ஜீவியம் பண்ணிட்டு நடத்திட்டு போயிட்டாரு. நம்மளும் அவரோட போல ஜீவியம் நடக்கணும். அவரை போல நடக்கணும்னாக்கா சுலபமா தானே அன்பு காட்டுறது தானே. மன்னிப்பு அதான். அப்புறம் அந்த ஸ்டெப்ல போவோம். அன்பு முடியுங்களா? அன்பு வருமா? அன்பு அன்பு இருக்கா? அன்பு வைப்பீங்களா? ஆண்டு வைக்க சொல்ற. ஒரு ஆளு கூட தவறாம ஒரு பரலோகத்தில் போயிட்டீங்கன்னா கதவு சாத்தி இருந்துச்சுனாக்கா, ஏன் சாத்தி இருக்குது? ஒரு ஆள் மேல அன்பு காட்டல, அதனால சாத்திருச்சு. இவ்வளவு எல்லாமே கம்ப்ளீட் ஓகே. எல்லாம் ஜபத்துல துட்டியில ஆராதனை, சபைக்கு வர்றது, கொடுக்கறதுல இருந்து அப்ப ஆத்மா போய் ஆதாயம் செய்யறது, அது இது செய்யறதுங்க எல்லாமே ஓகே. எல்லாம் கம்ப்ளீட். ஆனா ஒரே ஒரு ஆளு நீங்க அன்பு கூற மாட்டீங்க. என் வீட்டுக்கு பக்கத்தே வரக்கூடாது. அவர் என்ன சொன்ன, மண்ணை போட்டு தூக்கி, தமிழவங்க தான் சொல்ல, மண்ணு தூக்கி போட்டு சபித்து அனுப்பிடுவாங்க. ஆனா ஆண்டவர்கிட்ட அப்படி இல்லை. எல்லாம் மன்னிக்க சொல்லிட்டாரு. நம்மள நீங்க அந்த காரியத்தை நீங்க அன்பு காட்டிட்டீங்கன்னாக்கா, அவங்க மேல அன்பு காட்டிட்டீங்கன்னா அதெல்லாம் உடஞ்சிரும். அந்த என்னது எல்லா காரியமே உடஞ்சிரும். ஆண்டவர் அதுதான் சொல்றாரு. அப்ப நம்ம
பரவாயில்ல, நம்மளை வீணாவே பேசியிருப்பாங்க. ஹலோ, பேசியிருக்காங்களா? உங்களை ஏசியிருக்காங்களா? நம்மளை குறித்து நம்ம நல்லதாக இருப்போம், நம்மளை குறித்து அவங்க காதில் கூட கேட்டிருப்பீங்க. நான் உங்களை மட்டும் தமிழவங்க தான் ரொம்ப சொல்லுவாங்க. ஆண்ட்ரு பிள்ளைங்களும் சில பேர் இருக்கிறாங்க, சாவர வரைக்கும் நான் சாவர வரைக்கும் நான் அந்த வீட்டை கால் எடுத்து வைக்க மாட்டேன். கிறிஸ்தவர்களே, ஆண்டவரோட பிள்ளைகளே, நீங்க கால் எடுத்து தான் வைக்கணும். அன்பு காட்டி தான் ஆகணும். போய் தான் ஆகணும். சொல்லுங்க, போய் தான் ஆகணும். ஜெபம் பண்ணுங்க. போறதுக்கு முன்னுக்கு ஜெபம் பண்ணுங்க. பரவாயில்ல, அவன் நம்மளை கேவலமா பேசுவாங்க, நம்மளை குறித்து என்னென்னமோ சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்க என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணுங்க. நல்லா ஜெபம் பண்ணிட்டு போங்க. சமாதானம் தேவன் அந்த காரியத்தை சமாதானமா ஆக்குவார். அல்லேலூயா. அவங்க மன்னிக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம மன்னிப்போம். ஆமே. அவங்க அடிச்சாங்க, ஒரு பக்கத்துல அரைஞ்சாக்க இன்னொரு பக்கத்துல நம்ம காட்டணும். என்ன சிரிக்கிறத நீங்க வேற காட்டுவீங்க போக. ஆமென். அந்த அந்த லெவலுக்கு அந்த லெவலுக்கு வர சொல்றாரு ஆண்டவர். பரவாயில்ல, எவ்வளவுக்கு தாழ்மையா போறோம். ஆண்டவர் தாழ்மையே, அதுதான் ஜீவியத்தில் அவரு காணப்பட்டது. அவரோட வாழ்க்கையில அந்த ஜீவம் இருந்த நாட்கள் வரைக்கும் தாழ்மையா இருந்தாரு. கடைசி வரைக்கும் அரைஞ்சாங்க, எச்சு துப்புனாங்க மூஞ்சில. துப்புனாங்களா இல்லைங்களா? உங்க மூஞ்சிலாம் நெச்சு துப்புனா என்னதுன்னு அன்பு காட்டுறனா தா போட்டுருவீங்க. அந்த லெவலுக்கு போக சிலுவையில் அடிக்கும் போது பார்த்தீங்களா, ஆண்டவர் சொல்றாரு, அவரை மன்னிக்கிறாரு. அவங்களும் அறியாம செய்யறாங்களாம், அறிந்து தெரிந்து புரிந்து தான் கொண்டு போய் சிலுவையில் அடிக்கிறாங்க. அப்போ கூட ஹலோ, இதெல்லாம் என்னன்னாக்கா அன்பு. என்ன அன்புனாக்கா, நான் இந்த மாதிரி படுறது உண்மையா அன்பு காட்டினார் நமக்காக தான். நம்மளுக்கு முன்னே செஞ்சு முடிச்சு வச்சுட்டாரு ஆண்டவர் எல்லா காரியத்தையும். புரியுதுங்களா? அப்ப நம்மள ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பாருங்க, உங்க இறுதியத்தை ஆராய்ந்து. இவர்கிட்ட இப்படி பேசிட்டோமே, அவரு அவங்க மறித்துட்டாங்களே, மறிச்சிருப்பாங்க சில பேர். இன்னொன்னும் செஞ்சுட்டு என்ன குறிச்சு இந்த மாதிரி செஞ்சது தான் இதாகிடுச்சு, அவங்க இறந்தாங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. எவ்வளவுக்கு நம்ம அன்பு காட்டுறது தான் சொல்லிட்டாரு. ஒருவரையும் விடாதீங்க சொல்லிட்டாரு. ஒரு ஆளு கூட எல்லாத்தையும் அன்புல வந்துச்சுனாக்கா மன்னிப்பு வந்துடும். அவங்க மன்னிப்போம். பரவாயில்ல, அது தெரியாம செஞ்சிட்டாங்க. நான் ஆண்டவரோட பிள்ளை, அவரை போலதான் ஜீவிக்கிறோம், அவரை தான். ஆமென். அப்ப நம்ம கண்டிப்பா இயேசு கிறிஸ்து போறதுக்கு முன்னுக்கு இதெல்லாம் நான் உங்க ஆண்டவர்கிட்ட அறிக்கைட்டு இருக்காரு. நான் எல்லாத்தையும் அன்பு கொடுத்துட்டேன், எல்லாத்தையும் நீங்களும் அதே மாதிரி செஞ்சுட்டு வந்துருங்க. நான் போயிட்டேன் பரலோகத்துக்கு, நீங்களும் அதே போல செஞ்சுங்க, பரலோகத்துக்கு வருவீங்க. ஆமென். அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? அது பாருங்க, அது செய்ய சொன்னது என்னன்னாக்கா, கடைசியா 35 அந்த வசனத்துல 35 வாசிங்களேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால். இப்ப பாருங்க, நீங்க ஒருவர் அன்பு கொள்வதா இருந்தாய அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். ஆமென். அல்லேலூயா. அப்பதான் தெரியும் நீங்க ஆண்டவரோட பிள்ளை, இயேசு கிறிஸ்துவோட பிள்ளைங்கன்னு. இயேசு கிறிஸ்து சில பேர் இயேசு கிறிஸ்துன்னு கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் பார்ப்பாங்க. சில பேர் அனுபவிச்சவங்க என்ன செய்வாங்கன்னாக்கா, பாசரா சேச்சியா அங்க போனா நம்மளுக்கு எல்லாம் கொடுப்பாங்க, நம்மள அதுக்காக வர்றாங்க. சில பேர் வெளியே ஆண்டவர் தெரியாதவங்க, அவங்க அன்பு காட்டுவாங்க, கொடுப்பாங்க அப்படின்னு அவங்க அந்த நோக்கத்தில் இருக்கிறாங்க. ஆனாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்மளால முடிஞ்ச வரைக்கும் என்ன இருந்தாலும் செய்யறது நம்ம போய் செய்யும் போது அது அன்பு தான் வெளிப்படுத்துறோம். ஆமென். அன்பு. அப்ப ஆண்டவர் பாருங்க என்ன சொல்ற, வாசிங்க அதை. நீங்க ஒருவர் அன்புள்ளவர்களா இருந்தால் அதனால் நீங்க என்னுடைய சீசர்களா, வாசிங்க,
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லோரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். ஆமென், ஹalleluya. நீங்க அன்பு காட்டி ஒரு அன்பு காட்டுனீங்கனாக்கா நீங்க என்னது, நீங்க ஆண்டவரோட பிள்ளை. சீசர்னாக்கா நீங்களாம் ஆண்டவரோட பிள்ளைங்க. ஆமென். அவரோட வேலைக்காரங்க அப்படின்னு அவரோட சீசர்னா அவருக்கு உகந்தவரா இருக்கிறவங்க, இயேசுவோட பிள்ளைங்க. ஓ பாஸ்டர், அன்பு காட்டுறது என்ன பாஸ்டர்? நோ ப்ராப்ளம். காதல ஒரு சிலுவையை போட்டுட்டு, ஆமே, நெத்தியில இந்த இடத்துல ஒரு சிலுவையை போட்டா கிறிஸ்தவர்கள் அவங்க தெரியும். அதை பார்க்கல ஆண்டவர். நீங்க சிலுவையை போட்டுக்கிட்டு, சிலுவையை தூக்கிக்கிட்டு, ஆமே, வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு, இது ஆண்டவர் அவங்களுக்கு அறிய முடியாது. அன்பு காட்டுறீங்கன்னா இது இது பாருங்க, ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு ப்ரே பண்ணும்போது அன்பு காட்டி எல்லாம் செய்யும்போது அவங்க சொல்லவே வேண்டாம், நீங்க கிறிஸ்தவர்களா, ஆமென், நீங்க கிறிஸ்துவா. ஏன்னாக்கா அன்பு காட்டுற இயேசு கிறிஸ்து அந்த அன்பை காட்டுன்னு நம்ம வெளிப்படுத்துறது, அதுல வெளிப்படுத்த வேண்டும். சொல்லுங்க, வெளிப்படுத்த வேண்டும். ஆமென். அப்ப அன்பு எவ்வளவு பெரியதா இருக்கிறது. முக்கியமா ஒருவரும் விட்டுறாதீங்க, அன்பு கூறுங்க. ஆமென். பச அன்பு கூறினாக்கா இன்னும் வம்பு தான் பச. எவ்வளவுக்கு எவ்வளவு தூரம் இருக்காங்களோ அவ்வளவு எவ்வளவு நான் சந்தோஷமா இருப்பேன். ஹலோ, நம்ம அப்படி வைக்கவே கூடாது. எல்லாத்தையும் அன்பு கூற சொல்றாரு. ஜெபம் பண்ணுங்க. அன்பு தான் பெரியது. அன்புல தான் சகலமோ பெற்றுக்கொள்ளமோ. அன்புல தான் அவங்கள திருத்த முடியும். அன்புல தான் ஆண்டவர். நம்ம அன்பு வச்சு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது கர்த்தர் அன்பானவர் இறங்கி அவங்களை திருத்துற அளவுக்கு கொண்டு வருவார், விடுதலைக்குள்ளார கொண்டு வருவார். ஆமென், அல்லேலூயா. ஓகே, இது இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும் போதே அவர் சொல்லிட்டு போன கட்டளை. சொல்லுங்க, கட்டளை. கட்டளை அன்பு காட்ட சொல்றாரு. இது உங்க வாழ்க்கையில, உங்க ஜீவியத்துல, நடைமுறையில, உங்க வாழ்க்கையில இருந்தே ஆகணும். சொல்லுங்க, இருக்கணும். சத்தமே காணும். எப்படிதான் என் இருதயத்துல அது வராது பஸ்? வராதுனாக்கா பரலோகத்துக்கு போக முடியாதுல்ல. ஒருவரையும் ஆண்டோட கது திறக்கப்படாது. அங்க ஒரு ஆளை நீங்க மன்னிக்காம போனீங்கன்னா கண்டிப்பா பரலோகம் நோ. இயேசு தெரிஞ்சிட்டீங்க, பிதாவை தெரிஞ்சுட்டீங்க, பரிசுத்த ஆவியானவரை தெரிஞ்சுக்கிட்டீங்க, அந்நிய பாஷையில பேசுவீங்க, எல்லாமே வேலை செய்வீங்க. ஆண்டருக்கு இந்த ஊழியம் ஆண்டர் கொடுத்துட்டாரு, பிரசனம் எல்லாமே செய்வீங்க. எல்லாமே டாய்லெட்லாம் கழுவுவீங்க, எல்லாம். ஆனா உங்க வாழ்க்கையில ஒரே ஒரு ஆளை மன்னிக்காம இருக்கிறீங்கனாக்கா அதனால உங்களுக்கு என்ன லாபம்னாக்கா, லாபம் இல்லாம போறது பரலோகம். அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் இல்ல, முடிஞ்ச வரைக்கும் சொல்லுவாங்க தெரியுங்களா, என்னால முடிஞ்சு இவ்வளவுதான், இவ்வளவு பேர் தான் நான் மன்னிக்க முடியும், இவ்வளவு பேர் மன்னி. ஆண்டவர் அது கேட்கல. இந்த நாள்ல ஒருவர் கூட விட்டுறக்கூடாது. எல்லாத்தையும் மன்னிச்சுட்டு அன்பு காட்ட சொல்றாரு. ஆமென், அல்லேலூயா. எடுத்துக்கொள்ளுங்க முடிவு. இதுதான் கட்டளை, கட்டளை. மறந்துடாதீங்க. இயேசு ஏற்றுக்கொண்டவங்க, ஆமென், இயேசுக்குள்ளார நான் இருக்கிறேன். ஆமென். இது இயேசுக்குள்ளார இருக்கிறவங்க செய்வாங்க. சொல்லுங்க, இயேசுக்குள்ளார இருக்கிறவங்க, இயேசுக்குள்ளார நடக்கிறவங்க, இயேசுக்குள்ளார ஐக்கியமா இருக்கிறவங்க, இயேசுக்குள்ளார பேசிக்கிட்டு சுவிசேஷம் சத்தியத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க அன்பு காட்டுவாங்க. இது கிறிஸ்துவருக்குள்ளார இருக்க வேண்டும். இயேசு கிட்ட இருந்தது. இயேசு அவர் ஜீவியத்துல அவர் வைத்திருந்தாரு. அந்த ஜீவியத்துல தான் நம்ம நடந்து கொண்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அன்பு காட்ட வேண்டும். கண்டிப்பாக. இது கட்டளை. இந்த கட்டளை நீங்க மீறினீங்கன்னாக்கா நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் வாய்க்காது. நன்மையும் கிருபையும் ஜீவனாலாம் தொடர்ந்து வராது, தொடராது. நல்லா ஞாபகிச்சுங்க, தொடராதுனாக்கா முடிஞ்சு. அன்பு காட்டுங்க. சொல்லுங்க, அன்பு காட்டணும். பிரச்சனைக்கு கொண்டு போவாங்க, எல்லாத்தையும் செய்வாங்க, ஆனா மன்னிப்பு அன்பு காட்டுங்க.
ஆமென். அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? அதுதான் ஆண்டவரே, நான் நடந்த மாதிரியே நீங்களும் நடங்க ஆண்டவர் சொல்லிட்டாரு. ஆமென். ஜீவிக்க சொல்லிட்டாரு. எடுத்துக்கொள்ளுங்க லூக்கா 22:42. பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். ஆயினும் என்னுடைய சித்தத்தின் படி அல்ல, உம்முடைய சித்தத்தின் படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். ஆமென். பாருங்க இங்க உம்முடைய சித்தத்தின்படி. ஆமென். 22 ஓகே 42 இருங்க. ஓகே. பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். ஆண்டவர் இயேசு சிலுவைக்கு போறதுக்கு முன்னுக்கு அவரும் மனுஷன் தானே. ஆண்டவர்கிட்ட இந்த சித்தம் இந்த பாடுகளுக்குள்ளார நான் போக முடியாது ஆண்டவரே, இந்த பாடுக்குள்ளார நான் போக முடியாது, என்ன உம்முடைய சித்தமா இருந்தா இது வந்து என்ன வேண்டாம், நான் போக முடியாம. ஆனா அவரோட சித்தம் என்னது? பிதாவோட சித்தம் அது நிறைவேறணும், செஞ்சு ஆகணும். சொல்லுங்க, செஞ்சு ஆகணும். அப்ப இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ஜீவிக்கும் போது அவரும் மனசுக்கு அவ்வளவு இருக்கு. நான் எனக்கு இந்த மாதிரி பாடுகள், நான் மற்றவங்களுக்காக போயிட்டு நான் கஷ்டப்படணுமா? புரியுதுங்களா? மற்றவங்களுக்காக நான் பாடுனாக்க பயங்கரமான சிலுவையில போகணுமா? நான் தப்பு செய்யலையே, ஒண்ணும் இல்லையே, நான் போகணுமா? அதே போலதான் நம்மளோட வாழ்க்கையிலும் மற்றவங்களுக்காக நம்ம பாடுகளை போவோம், கஷ்டத்துல போறது. அது என்ன சொல்லுவாங்கன்னாக்கா அவங்கள பிரச்சனை இருக்காங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு நம்மளால முடிஞ்சதை செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் அவரோட சித்தம். அவங்களுக்கு செஞ்சும் போது கர்த்தர் அறிகிறார். அல்லேலூயா, ஆமென். இது என்ன சொல்றேன்னாக்கா பாருங்க, இங்க பிதாவே உமக்கு சித்தமான இந்த பாத்திரம் என்னை விட்டு நீக்கும்படி செய்யும். ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது. உம்முடைய சித்தத்தின்படி தான். அவர் இந்த பூமியில இருக்கும் போது ஒண்ணு கூட அவருடைய சித்தத்துல எதையும் செய்யல. ஒண்ணு கூட அவரோட சித்தத்துல, சுயத்துல, சுய புத்தி, சுய சிந்தனையில அவர் ஒண்ணுமே செய்யல. எல்லாமே பிதாவை நோக்கி தான் போனாரு. பிதாவே உங்களுக்கு சித்தமா இருந்தாக்கா அது செய்யுங்க, இல்லைனாக்கா பரவாயில்ல, உங்களோட சித்தத்தின்படி தான் நான் நடப்பேன். நம்மளும் அதே போலதான் இந்த பூமியில இருக்கிறோம், ஜீவித்து கொண்டிருக்கோம். இயேசுவை ஏற்றுக்கொண்டோம். இயேசு என்ன சொல்லிட்டு போனா அந்த மாதிரி பின்பற்றி அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுறவர்களா இருக்க வேண்டும். இயேசு என்ன சித்தம் செஞ்சுட்டு போனாரு, கடைசி வரைக்கும் என்ன முடிச்சுட்டு போனாரு? சிலுவையில் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ரத்தம் சிந்தி அந்த முடிச்சிட்டாரு. உங்களோட சித்தமா அதை நான் செய்யறேன், ஆனா முடியாது, ஆனாலும் உங்களுடைய சித்தத்துக்காக நம்ம அதே போலதான் நம்ம வாழ்க்கையில இந்த பூமியில இருக்கிறோம். என்ன கடைசியாக நான் சொல்றேன்னாக்கா அவருடைய சித்தம் நம்ம வாழ்க்கையில என்ன வைத்திருக்கிறார் அதை நோக்கி ஓட வேண்டும், பார்க்க வேண்டும். அவர் என்ன வச்சிருக்கிறார் நம்மளுக்கு, என்னத்தை அவரோட கடைசி வினாடியில அவரோட சித்தத்தை செஞ்சுட்டு தான் போனோம். அவரோட சித்தத்தை தான். சித்தனா தெரியுங்களா? அவர் உங்க வாழ்க்கையில என்ன வச்சிருக்கிறாரு கேட்கணும். ஆண்டவர்கிட்ட நான் உங்க வாழ்க்கையில என்ன வச்சிருக்கிறேன், ஆண்டவர்கிட்ட நீங்க என்ன, என் வாழ்க்கையில நீங்க என்னதான் வச்சிருக்கீங்க, நான் இப்படிதானா? ஆமே, இந்த பொருள், அந்த வீடு, காடி, லோரி, இது எல்லாம் ஓகே, அது உங்களோட சித்தம், உங்க ஆண்டவர் கொடுத்திருக்காரு, அது அப்படியே. ஆனாலும் அவர் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஒரு சித்தம் வச்சிருப்பாரு. அதை தான் நம்ம தெரியணும், புரிஞ்சுக்கணும். அதுதான் உங்க வாழ்க்கையில கொண்டு வரணும். அந்த சித்தத்தை செஞ்சுட்டு அப்பதான் பாருங்க, இயேசு கிறிஸ்து உங்களுடைய சித்தத்தின்படி செய்யுங்க. அந்த சித்தத்தை, அவரோட சித்தத்தை செஞ்சனால அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டாரு, அந்த சித்தத்தை முடிச்சாரு. ஆனா 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தார், உயிரோடு இருக்கிற தேவனா இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை பாருங்க, நம்மள அந்த மாதிரி நடக்கணும். நம்ம 3ஆம் நாள் உயிரா இல்லை, நம்ம போன இடம் டக்குன்னு நம்மளுக்காக ஆண்டவர் வைத்திருக்க அந்த இடத்துக்கு போயிடுவோம். நம்மளுக்கு நம்மளோட அவரோட சித்தத்தை செய்து போறவங்க தான். அவரோட சித்தத்தை செய்யாம, அவரோட சித்தம் என்னது? சகல ஜனங்களுக்கும் போயிட்டு சுவிசேஷம் சொல்ற, அதுதான்.
இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில் அன்பு காட்டுனா தெரியும், அன்பு காட்டுனா இயேசுவோட பிள்ளைங்கன்னு சொல்லி சீசியர்ன்னு தெரியுது, சீசியரா ஆக்கிறது. ஆமேன். போய் அவங்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுத்து அவங்கள ஆண்டவரோட கட்டளைகளை நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுத்து நம்மளும் அவங்கள பிதாவோட சித்தத்தை செஞ்சுட்டு அவங்களும் போகணும். ஆமேன். ஏசு கிறிஸ்து பிதாவோட சித்தத்தை நம்ம இப்பொழுது என்ன சொல்லி அவரே கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாரு, இதை செய்யுங்க, போய் சகல ஜனங்களும் போய் சுவிசேஷ சத்தியத்தை சொல்லுங்க. ஆமேன். ஆமேன். மத்திய 28 சொல்லப்பட்ட 18 20 வரைக்கும் நீங்க வாசிக்கும் போது அதில் சொல்லப்பட்டிருக்கு வசனம். ஆமேன். சகல ஜனத்திலும் போய் சுவிசேஷம் சொல்றது தான் நம்ம வேலை. நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? அவரோட சித்தத்தை செய்யறோம். ஹலோ, அவர் இந்த பூமியில இருக்கும்போது ஜீவிக்கும் போது பிதாவின் சித்தத்தை செஞ்சுட்டு முடிச்சுட்டு அவர் போனார். எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு கடைசி இதுதான் சொன்னேன். இப்ப அவர் சிலுவையில போறாரு, ஜெபம் பண்றாரு, எல்லாத்தையும் முடிச்சுட்டாரு, கடைசி போறாரு, சிலுவைக்கு போறாரு. அவர்கிட்ட பிதா கிட்ட அது என்னால முடியலையே, ஆனாலும் முடிய வச்சு போனார். ஆமேன். அவரோட சித்தத்தை செய்யறதுக்காக பலவீனமா தான் இருந்தார். நம்மளும் அதே போலதான் பலவீனமா இருப்போம், சோர்ந்து போயிருப்போம், கவலையா இருக்கும், இது செய்ய முடியாது, ஐயோ நான் முடியாது. நீங்க அவரோட சித்தத்தை செஞ்சே ஆகணும். உங்ககிட்ட அந்த பேக்கேஜ் கொடுத்துட்டு போயிட்டாரு. ஹலோ, கொடுத்தாரா இல்லைங்களா? உங்களுக்கு தெரியும் ஆண்டு அழைச்சது என்னத்துக்குன்னு. அழைச்சிட்டாரு, சபைக்கு வந்துட்டோம், ஓகே, நீதிமான ஆகணும், பரிசுத்தமாக்கப்பட்டு நீதிமான ஆக்கப்பட்டு சீசரா ஆக்கப்பட்டு. ஆமேன். ஆமேன். அவருடைய மகிமையை நம்ம காணணும். நீதிமான ஆகும் போது அவர் மகிமை வருமா? அவரோட மகிமை என்ன? வல்லமை, அபிஷேகம். ஏசு கிறிஸ்து கூட போறதுக்கு முன்னுக்கு தொடாதீங்க, என்ன இன்னும் மகிமையாடல என்னோட சரீரம். அல்லேலூயா. மகிமை ஆன பிறகு பிரதம எடுத்துக்கொள்ளப்பட்டார். அல்லேலூயா. அதே போல நம்மளுக்கும் அந்த ஸ்டெப் இருக்குது. நம்ம நீதிமானா கொண்டு வந்துட்டாரு. இங்க நீதிமானாக இப்ப எல்லாரும் பரிசுத்தம் ஆகல, நம்ம இங்க வந்து பரிசுத்தத்தில் இன்னும் பரிசுத்தம் ஆகி நீதிமான ஆகி மகிமை, நம்மளோட பிரசனம், அவரோட அபிஷேகம், அவரோட வல்லமை அப்படியே நிரம்பி வழியணும். ஆமேன். இதுதான் அவருக்கு ஆசைப்படுறது. ஆமேன். அப்பொழுது நீங்க போய் சுவிசேஷம் சொல்லுவீங்க, சத்தியத்தை அவர் சித்தத்தை செஞ்சு கொண்டு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் என்ன சொன்னாக்கா அவர் நடந்தது போல, அவர் ஜீவத்துல இருந்தது போல நம்மளும் அதே போல நடந்து கொண்டு இருப்போம். அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? அல்லேலூயா. வாசிங்களா. ஓகே, கலாத்திய 1:4 வசனம், 1வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிச்சிருங்களா? வேகமா போயிடுவோம். கலாத்திய 1வது அதிகாரம் 4வது வசனத்துல, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தின் நின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அவரோட சித்தத்தின்படி தான். ஆமென். பிதாவின் சித்தத்தின்படி தான் நம்முடைய பாவங்களை கழுவுறதுக்காக தான் அவரோட பிதாவின் சித்தம் நிறைவேறிச்சு, இயேசு கிறிஸ்து மூலியமாக தான். ஆமென். அல்லேலூயா. அதே போலதான் நம்ம போயிட்டு சிலுவையில ரத்தம் சிந்த வேண்டாம். ஆமென். நம்ம அடிக்கப்பட வேண்டாம், அடிக்கப்பட்ட இடத்துல நம்மளுக்கு விடுதலை கொடுத்துட்டாரு. அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? இன்னொரு வசனத்தை வாசிச்சுட்டு போனோம். அப்போஸ்தலர் புத்தகம் 9வது அதிகாரம் 6 வாசிங்க. அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். ஆமென். அது மேல படிங்க. 8. அதற்கு அவன், சவுல், வாசிங்க மேல. அவர் சவுல், சவுல் வாசிங்க. சவுல் தரையில் தொழுது தன் கண்களை திறந்த போது, வாசிங்க. சவுல் தரையில் இருந்து எழுந்து தன் கண்களை திறந்த போது
ஒருவரையும் காணவில்லை. அப்பொழுது கைலாகு கொடுத்து அவனை தமஸ்குவுக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள். ஆமென். இந்த வேத வசனத்துல நம்ம பார்க்கும்போது சவுலு பவுலாக மாறுறது. ஆமென் ஆமென். பவுலாக மாறுறது. சவுலு தான் பவுல், தெரியுங்களா? பழைய சவுலா இருக்கும் போது அவரு எல்லாம் படிச்சவர், ஞானம் உள்ளவர், சபைகளை அடித்து உடைச்சி ஜனங்கள்லாம் இயேசு கிறிஸ்துவோட பிள்ளைங்களாம் வேதனைப்படுத்தி கொண்டு இருந்தார். அப்ப இயேசு கிறிஸ்துவ நேரடியா வந்து காட்சி அளிக்கிறாரு. காட்சி அழிஞ்ச கடை அவன் குதிரையிலேருந்து விழுந்து கண்ணு வெளிச்சம் வந்து அவரோட கண்ணு பார்வை முடிஞ்சிச்சு. அப்ப ஆண்டவர் தெரிந்து கொண்டார், உங்களையும் அதே போல தெரிந்து கொண்டார். நம்மளும் என்னென்ன பயங்கரமா சொல்லியிருப்போம் இயேசு கிறிஸ்துவ குறித்து. ஆமென். ஆனாலும் தெரிந்து இழுத்து கொண்டு வந்துட்டாரு, உட்கார வச்சுட்டாரு. ஆமென். அவர் உட்கார்ந்தது மட்டும் போனது மட்டும் இல்ல, பாடுகளில் போனாரு. ஆமென். அப்ப இயேசு கிறிஸ்து நேரா வந்து சொல்றாரு, நீங்க யாரு? ஆண்டவரே யாரு? அப்பதான் நான் இயேசு நான் தான். என்ன சொல்றாரு? என்னை ஏன் உதைக்கிற, என்னை ஏன் துன்பப்படுத்துற அப்படின்னு சொன்ன கேட அவர் மனம் திரும்புறாரு. அப்பயே மனம் திரும்பிட்டு உம்முடைய சித்தம் என்னதோ என்னதுன்னு கேட்கிறாரு. உங்களோட சித்தம் என்னது? அங்க வாசிங்க 6 வாசிங்க. அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறது? நம்ம அப்படியா கேட்கிறோம்? ஆண்டவரே ஆண்டவரே நம்மளுக்கு கண்ணு திறந்து கொடுத்துருக்காரு. அவர் கண்ணு பிளைங் ஆயிடுச்சு. பிளைங்னா தெரியுங்களா? தெரியல. ரட்சிக்கப்பட்டாரு, கணக்கு ரட்சிப்புக்கு உள்ளார வர்றாரு. அவரு ஆண்டருக்குள்ளார வர்ற மாதிரி அந்த கணக்கு ஆண்டவர் அப்பதான் தெரிஞ்சுவிடு. உங்களோட இன்னும் யாருன்னு தெரியல. இயேசு வந்து கையட அவரு டக்குன்னு உம்மோட சித்தம் என்னது, இப்ப நான் செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அவர் தான் வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் உள்ளவர்னு அறிந்து கொண்டார். நம்மளும் அறிந்து கொண்டோமா இல்லைங்களா? வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவரு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க, அது உங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்க சகல ஜனங்களுக்கும் போய் சுவிசேஷ சத்தியத்தை சொல்லுங்க, சீசரை ஆக்குங்க. இதுதான் அவரோட சித்தம், வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம இந்த காலகட்டத்தில் போக முடியாம தடை பண்ணி வச்சிருந்தாங்க இவ்வளவு காலம். இப்பொழுதுக்கு நீங்க எல்லா இடத்துக்கும் போகலாம். குடிசீத வீட்டுக்கூட்டம் நடக்கும். ஜனங்கள், புது ஜனங்களை அவங்க மேல அன்பு வச்சிருந்தீங்கன்னாக்கா, ஒருவரையும் அன்பு கொடுனா எல்லாத்தையும் அன்பு கொடுத்து வாங்க சாப்பாடு கொடுக்குறேன், கூட்டு வாங்க, ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரோட சித்தம் நிறைவேறட்டும். இதுதான் அவர் செஞ்சாரு. விழுந்தோன்னு உங்களோட சித்தம் அதுதான் கேட்டாரு. உங்க சித்தம் என்னோட வாழ்க்கையில் என்னது தெரியலையே, நீங்க சொல்லுங்க. நீ போ, அங்க இருக்கிறாங்க ஆளு ஷேப் பண்ணிடுவாங்க உங்களை. போ. எல்லாரும் பயந்தாங்க. அவரை பார்த்தானே பயங்க. ஓ வந்தானே அந்த சபையை உடைப்பானே, கிறிஸ்துவர்களை வேதனைப்படுத்துவாரு அப்படின்னு சொல்லி. ஆனாலும் கர்த்தர் அவங்க கிட்ட தான் காரியத்தை கொடுத்து வச்சிருக்கிறார். கர்த்தர் எவ்வளவு சபைகள் பவுலா மாதிரி அவரோட சித்தத்தை செஞ்சாரு. அநேக சபைகள் 3 மிஷினரி போனார். 3 இடத்துக்கு 3 வாட்டி மிஷினரிக்கு தூர ஓட்டத்துக்கு ஓடுறது. ஆமென். கர்த்தர் அவரை பயன்படுத்த அவரோட அப்போஸ்தலர் புத்தகத்துல நீங்க படிக்கும் போது அவங்க மூலியமாக தேசம் உலகம் சபைகள் உருவாக்கப்பட்டது. நம்மளோட சித்தம் என்னது? நம்ம வீட்டு பிள்ளைங்களே போதும், நமக்கு போதும், ஸ்டேபிளா இருக்குது, ஓகே ஸ்டேபிளா ஓடுவோம். இதுதான் உங்களோட சித்தமா? தேவனோட சித்தம் இது. உங்களோட சித்தம், தேவனோட சித்தம் என்னன்னு கேட்டுக்கொள்ளுங்க. என்ன செய்யணும் ஆண்டவரே? நான் என்னதான் இன்னும் செய்யணும்? இன்னும் ஆழமா போய் கேட்கும் போது கர்த்தர் உங்ககிட்ட இடைப்படுவார், பேசுவார். ஏன்னா நம்ம போகும்போது, நம்ம இந்த பூமியை விட்டு போகும்போது என்னத்தை எடுத்துட்டு போறோம்னாக்க, பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க சொல்லுங்க? நம்ம போகும்போது என்னத்தை எடுத்துட்டு போவோம்? வேகமா பேசுங்களேன். என்னது எனக்கு தான் தொண்டை தண்ணி குடிக்காம. யாருக்கா தெரியுங்களா? கொஞ்சம் வேகமா சொல்லுங்களேன், எனக்கு தெரியாம போச்சு. இங்கேருந்து போகும்போது
இதுதான் உங்களோட சித்தம். சொல்லுங்க, என்னோட சித்தம் இதுதான். ஹலோ, பிதாவோட சித்தம், இயேசுவோட சித்தம் இதுதான். ஆத்மா எவ்வளவுக்கு நீங்க போயிட்டு சுவிசேஷம் சொல்லி அவங்கள பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி கர்த்தர் செய்வார். கர்த்தர் அபிஷேகம் பண்ணி நீங்க போகும்போது கர்த்தர் உங்க கூட வருகிறார். இதுதான் சித்தம். சொல்லுங்க, சித்தம். நீங்க அன்பு காட்டுறீங்கன்னா கண்டிப்பா இந்த காரியம், இயேசு மேல அன்பு காட்டுறீங்கன்னா அவரோட சித்தத்தை நீங்க செய்து முடிச்சுட்டு போவீங்க. இயேசு கிறிஸ்து பிதாவோட சித்தத்தை செஞ்சுட்டு போயிட்டாரு. சொல்லுங்க, போயிட்டாரு. இப்ப அந்த பொறுப்பு உங்களுக்குள்ள அவர் வச்சிருக்கிறாருனாக்கா ஆத்துமா, சொல்லுங்க, ஆத்துமா. இந்த ஆத்மா பாரம் உங்களுக்குள்ளார வரணும். கடைசி அங்க போனாக்க நான் பேக்ல இங்கிட்டும் இங்கிட்டும் என்னது பணம் எடுத்துட்டு வந்திருக்கேன். எனக்கு எங்க அங்க பில்டிங் கட்டி வச்சிருக்காரு நம்மளுக்குன்னு. ஆண்டவரே, நான் பணத்தோட வந்திருக்கிறேன். ஓகே, எனக்கு பரலோகத்தில் இந்த மாதிரி பில்டிங், இந்த வரைஞ்சி படம் முடிஞ்சு இந்த மாதிரி பில்டிங் தான் எனக்கு வேணும், நான் வர்றது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அதெல்லாம் நிறைவேறாது. ஒன்று கூட எடுத்துகிட்டு போக மாட்டீங்க. ஆனால் நீங்கள் போகும்போது ஆத்மா, இத்தனை ஆத்மா ரசிக்கப்பட்டிருக்கு உங்கள் பேரில், நம்மளுக்கே தெரியாது, உங்களுக்கே தெரியாது. இவங்க தேர்ச்சியில் இருக்கிறாங்களா? நம்ம கேரளா போயிட்டு சத்தியத்தை சொல்லிட்டு வந்துடுவோம். சத்தியத்தோட ஆண்டவரே, இதுக்கு மேலே உங்களோட பொறுப்பே. நாங்கள் போயிட்டு எங்கள் வேலையை சித்தத்தை, உங்களோட சித்தத்தை நாங்கள் செஞ்சுட்டு வந்துட்டோம். இதுக்கு மேலே உங்கள் சித்தம் அவங்க வேலைக்கில் இருக்குதுன்னா அது எப்படி நடத்துனா ஆண்டு நடத்திடுவார். அப்புறம் பார்த்தாக்கா அவங்க மேனில் நிற்பாங்க, ஆராதனை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஐ கர்த்தருக்கு சோத்திரம். அந்த ஆத்மா பரலோக ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. அவங்க பேர் மட்டும் இல்லை, உங்க பேரும் எழுதப்பட்டிருக்கும். அதுதான் சித்தம். அதை செய்யுங்க. அறிந்து கொண்டுங்க. இயேசு போறதுக்கு அறிந்துட்டாரு, போறேன், டைம் ஆயிடுச்சு. நீங்களும் இந்த காலகட்டத்தில் அறிந்து கொள்ளுங்க. யுத்தங்கள் வந்து கொண்டு இருக்கிறது, பிரச்சனைகள் வந்திருக்கு. இப்போ அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் பட்டன் தான் செக், பட்டன். அவனுங்களாம் நல்லா டெஸ்ட் பண்ணுறாங்களாம்ப்பா. டெஸ்ட் பண்ணி ஒரு போம் போட்டால் போதும், பாதி காணா போயிடும். இன்னொரு போம் போட்டாக்கா பாதி முழுசாக முடிஞ்சிடும். நம்மளோட மிலிஷியாவில் ஒரு போம் போட்டாவே ஃபுல்லாக முடிஞ்சிடும், ஒரே இது. புரியுதுங்களா? அப்போ தேவனோட சித்தத்தை செய்யாமல் ஆத்மாலாம் அழிஞ்சு போய்கிட்டு இருக்குது. நம்ம அன்பு காட்ட வேணும், அவரோட சித்தத்தை செய்ய வேண்டும். ஐ மீன் அல்லேலூயா. இதுக்கு முக்கியத்துவம். நம்ம ஜெபம் பண்ணுங்க, காலையில் ஜெபம் பண்ணுங்க. ராத்திரி இப்போ நேரம் இருக்கும்போது போயிட்டு அவங்ககிட்ட சத்தியத்தை சொல்லிட்டு வந்துருங்க, சொல்லிட்டு வந்துருங்க. அவர் ஆண்டவர் செஞ்சுக்குவார், அவரோட சித்தம் நிறைவேறும். அல்லேலூயா. வேலையிலேயே போய்கிட்டு இருக்கலாம், சம்பாதிக்கலாம், போய்கிட்டு தான் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை. பணம் வேணும், வேணும் தான், பணம் வேணும் தான். ஆனாலும் ஆண்டவர் செஞ்சுட்டு போன காரியம், அவர் ஜீவிதத்தில் நடந்துட்டு போன காரியத்தை நீங்க செஞ்சு ஆகணும். பாஸ்டர் ஒண்டி போதும், பாஸ்டர்கிட்ட பார்த்துக்கிட்டோம், சபையை பாஸ்டர் பார்த்துக்கிட்டோம், சபை விசுவாச பார்த்துக்கிட்டோம். இல்லை, உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. நீங்க அவங்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும், போய் பார்க்கணும், அன்பு காட்ட வேண்டும். ஆமென். அல்லேலூயா. அக்கம் பக்கத்துல அன்பு காட்ட ஒரு ஆளு கூட நீங்க விட்டுறக்கூடாது. ஆமென், ஆமென். சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் ஆண்டவர் கேட்பாரு. இந்த சொந்தம் வந்தாங்களா, சாப்பிட்டுட்டு போனாங்களா, அவங்க சத்தியத்தை சொன்னியா கேட்பீங்க. கேட்பாரா, கேட்க மாட்டாரா? இத்தனாம் தேதி பிறந்த நாளுக்கு கூப்பிட்டீங்க, கூப்பிடுறது ஓகே, சாப்பாடு கொடுத்து எல்லாமே அன்பு காட்டிட்டீங்க. நீங்க ஒரு தனிப்பட்ட முறையில் போயிட்டு அன்பை பரிமாறணும். அப்படி பேசிக்கிட்டு இயேசுவை வெளிப்படுத்தணும். இயேசுவோட பிள்ளைங்க நாம் காட்டின பிறகு ஆண்டவரே நாங்கள் போயிருக்கிறோம், அவங்க வாழ்க்கையில் என்ன சித்தம் வச்சுறீங்க, எங்களை பயன்படுத்துங்க. முடிஞ்சு அவர் பயன்படுத்துவார். புரியுதுங்களா? அப்போ பயன்படுத்துறதுக்கு நம்ம இடம் கொடுக்கறது, அதுதான். போனாதான், போகலனாக்கா அது நிறைவேறாது. ஐ மீன் இயேசு கிறிஸ்து பூமியில் இருக்கும் போது அந்த அவர் பிறந்த ஊர்லயே உட்காந்துக்கிட்டு இருந்திருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க? போனாரு, நடந்து போறாரு, வீட்லயும் வேலை செஞ்சுக்கிட்டாரு, மற்றவங்க பார்த்துக்கிட்டு இருக்காரு. எல்லாமே ஆண்டவர் சுத்தம்.
செய்து கொண்டு அவரோட சித்தத்தை தான் நம்ம எண்ணத்தில் போட்டுக்கிட்டே இருக்கணும். அவரோட சித்தம் என்னது என் வாழ்க்கையில் நிறைய அன்றே உங்களுடைய சித்தம் என்னது என் வாழ்க்கையில் சித்தம் என்னன்னா ஆத்மா, சித்தம் என்னன்னா ஆத்மா, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஆத்மா ஜபம் போய் பாருங்க, இதுதான் சித்தம். புரிதுங்களா? வேற ஒன்றும் சித்தம் இல்லை. நான் இப்போ சுல்தானை தள்ளி நீங்கள் சுல்தான ராஜா தள்ளி நீங்கள் போக முடியாது. அது போகட்டாலும் போயிடுவீங்க. ஆனாலும் கர்த்தர் சித்தமாக இருந்தாங்க. ஆமென். அதனால நம்ம இப்போ ஆண்டவர் ரட்சிப்பு கொடுத்துட்டாரா, ஆண்டோட சித்தம் என்னது தெரிந்து கொள்ளுங்க. என்ன தெரிந்து கொள்றது இல்லை, புரிந்து போயாச்சு. அன்பு காட்டுங்க. அவரோட சித்தம் ஜனங்களை போய் சுவிசேஷ சத்தியத்தை சொல்லி அவங்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியை ஞானஸ்நானம் கொடுக்கறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி அவங்கள தேவனுக்குள்ளார கொண்டு தேவன் ஆவியா இருக்கு அவர் தொழு ஆவியோட உண்மையான தொழுத்து விட்டு ஒப்படைச்சிட்டா போதும். மற்ற வேலைலாம் அவர் பார்த்துக்காரு. நீங்க உங்க வேலை சித்தத்தை செய்துட்டீங்க. மெயின் அழலியா. இது சீக்கிரமா ஓடிடும். இன்னொரு லூக்கா 23:34 வாசிடுங்களா? வாசிடுங்க, டிக் டக் டக்குன்னு முடிஞ்சிடும். அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். பிதா சொன்ன பார்த்தீங்களா? பிதாவே இவர்களை மன்னியும். என்னது? இயேசு இந்த பூமியில இருக்கும் போதே என்ன சொல்றாரு? பிதாவே இவர்களை மன்னிங்க, இயேசுவே இவங்களை மன்னிங்க. நம்ம அதுதான் சொல்லிக்கிட்டு போனோம். இந்த வாழ்க்கை இந்த பூமியில இருக்குமா, என்ன செய்யணும்? எல்லாத்தையும் மன்னிக்கிறவர்களா இருக்கணும். வாசிங்க, வாசி முடிச்சுடுங்க. தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. அவங்க அறியாம இருக்கிறாங்களாம். எல்லாம் அறிந்துதான் செஞ்சாரு. முதல்ல நான் சொன்னேன்ல, அறிந்துதான் செஞ்சாங்க. அவரு மன்னிக்கிறவரா இருக்கிறார். பிதாவே இவங்க அறியாம செய்யறாங்க, அவங்கள மன்னிங்க. நம்மளும் அதே வாழ்க்கையில தான் போனோம். சொல்லுங்க, வாழ்க்கை நம்ம ஜீவிதத்துல நம்ம நடைமுறையிலும் என்ன இருக்கணும்? மன்னிக்கிறவர்களா இருக்கணும். எல்லா காரியத்திலும் மன்னிக்கணும். மன்னித்து ஏற்றுக்கொள்றவங்களா இருக்கணும். ஆமா, வாசிங்க. அவருடைய வஸ்திரங்களை அவர்கள் பங்கிட்டு சீட்டு போட்டார்கள். சீட்டு போட்டார்கள். பாருங்க, என்னன்னோ செஞ்சாங்க. அவர் வருஷத்துல ஒன்றும் இல்லாம ஆக்கி கூட அவங்க மன்னிங்க அப்படி சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையெல்லாம் அப்படி நடந்துச்சுனாக்கா முடிச்சு, நான் இறங்கி வரேன் சிலுவை அன்று 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்து என்னை எழுப்பி விட்டீங்கன்னாக்கா ஓகே, நான் வந்துட்டேன்னா முடிஞ்சு. யார் யார் அடிச்சாங்களோ அவனுங்கெல்லாம் தலைகளால் தொங்க போட்டு சாட்டையா அடிக்கிறது. என்னத்துல பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி அந்த வெளிச்சத்துல உட்காந்து சந்தோஷமா கோப்பி குடிச்சுக்கிட்டு அப்படி ஆயிரும். நம்ம ஆத்திரம், கோபம் அந்த மாதிரி மன்னிக்க மாட்டோம். ஆனால் கர்த்தர் மன்னிக்கிறவரா இருக்கிறார். ஆமேன். நம்மளும் அதே போல மன்னிக்கிறவர்களா இருக்கணும். நம்ம அவரோட என்ன சொன்னா, நீங்க அன்பு காட்டணும், ஒருவரையும் விட்டுறாதீங்க, அன்பு காட்டுங்க. அவரோட சித்தம் என்ன நிறைவேற்றணும்னாக்கா நீங்க கண்டிப்பா சுவிசேஷ சத்தியத்தை போயிட்டு, அதுதான் ஆண்டவர் உலகத்துல போய் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்த அதே போல நம்மளும் செய்ய வேண்டும். பரலோகத்துக்கு சமீபமா இருக்கிறதே வாங்க அப்படின்னு சொல்ற வேலை நம்மளோட வேலை. தொடர்ந்து அப்புறம் மன்னிக்கிறவர்களா இருக்க வேண்டும். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். லூக்கா 11:25-26 வாசிச்சு முடிச்சிருங்களா? லூக்கா 11:25. அதில் வரும்போது அது பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து 25-26 லூக்கா 11ஆவது அதிகாரம் 25-26. அதான் ஓகே ஓகே. இல்லைன்னா யோவான் 20-23 எடுத்து வாசிச்சிருங்க. தண்ணீரும் எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள்
ஓகே, இது நல்லா நினைச்சுங்க. எவர்களுடைய பாவங்களை நீங்க மன்னிக்கிறீங்களோ வாசிங்க. எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னாக்கா அவங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படுது. வாசிங்க. எவர்களுடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ யாரையாவது மன்னிக்காம இருந்துட்டீங்கன்னாக்கா அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும் என்றார். பாருங்க, நீங்க மன்னிக்கலனாக்கா கண்டிப்பா அப்படியே தான் இருக்கும். சொல்லுங்க, அப்படியே தான் இருக்கும். நீங்க மன்னிக்கலனாக்கா, மன்னிச்சிட்டீங்கனாக்கா மன்னிக்கப்படுது. உங்களுக்கு ஆண்டு சொன்ன மாதிரி அவர் போயிட்டு பரலோகத்துக்கு போக முடிஞ்சுச்சு. மன்னிச்சிட்டாரு. அதே சமயம் அவருங்களாம் அடிச்சு இது பண்ணதுக்கு இவங்களாம் மன்னிக்காதீங்க, இவங்களாம் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படி சொல்லியிருந்தாக்க இவரும் போயிருக்க மாட்டார், பரலோகத்துக்கு போயிருக்க முடியாது. உண்மையே. அப்ப அந்த நேரத்தில் பாருங்க, கடைசி கூட அவரோட சித்தம், அவரோட காரியம் செஞ்சுக்கிட்டு அவரோட வாழ்க்கையில ஜீவியத்துல மன்னிக்கிறவரா இருந்தாரு கடைசி நேரத்துல. அதே போல நம்ம வாழ்க்கையிலும் மன்னிச்சோம்னாக்கா கண்டிப்பா மன்னிப்பு ஆயிடுச்சு. மன்னிக்காம இருந்துச்சுனாக்கா, அந்த மன்னிக்காம ஏதோ நம்மள வேதனைக்கு கவலையை கொண்டு அந்த மன்னிக்காம நம்ம போகும்போது பரலோகம். இதுதான் கடைசியா மூணாவது, மன்னிக்கிறது. அப்ப நம்மளுக்கு அன்பு காட்ட வேண்டும். ஒன்றாவது அவரோட சித்தத்தை செய்ய வேண்டும். அவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும் போது அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, மன்னிக்கிறவரா இருந்தாரு. அப்ப நம்ம மன்னிச்சுமாக்கா அவங்களுக்கு மன்னிக்கப்பட்டுறோம். அதே போல நம்ம பரலோக நிச்சயம் ஜீவியத்துல நம்ம இதுதான் நம்ம வாழ்க்கையில இருக்கிறோம். நம்ம கிறிஸ்தவர்களா இருக்கிறோம்னாக்கா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில முக்கியத்துவம் இதை தான் ஆராய்ந்து கொண்டு இருக்க வேண்டும். அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்க? அப்படியே எழுந்திருப்போமாக. அடுத்த வாரத்திலையும் பார்ப்போம் இன்னும் சில ஆண்டவர் எப்படி நடந்தார், என்ன காரியம், அதெல்லாம் தியானித்து கொண்டு போகும்போது நம்ம அவரை போல மாறணும். இதுதான் அவரை போல மாறுறது, வேற ஒன்றும் இல்லை. நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்கன்னாக்கா கண்டிப்பா அவரை போல மாறியே ஆகணும். அவருடைய காரியங்கள் செஞ்சு கொண்டு அவரோட வாழ்க்கையில ஒரு பாடல் பாடி நம்ம காணிக்கை எடுப்போம். அப்படியாக ஒரு மணி பின்னால யாரும் இருக்காது, எல்லாம் மின்னுக்கு வாங்க. கடைசி இது கொடுக்கறது ஆயத்தமா எடுத்துக்கொள்ளுங்க எல்லாரும் கர்த்தருக்கு. அப்படியாக உற்சாகமாக ஒரு பாடலை பாடி நம்ம காணிக்கை எடுக்க போகிறோம். அதுக்காக நம்ம மோசஸ் முன்னுக்கு வந்து ஜெபம் போது அப்படியாக ஆயத்தமாக அன்பின் பரலோக பிதாவே, அப்பா நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ அப்பா அந்த நாளும் கூட கெட்ட வசனங்களுக்காக நன்றி கர்த்தாவே. இதோ நாங்கள் ஒருவருக்கொருவர் மன்னிக்க ஆண்டவரே கிருபை செய்வீராக அப்பா. அப்படியாக எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி கர்த்தாமே. இதோ ஆண்டவரே, இதோ நாங்கள் பார்க்கிற எங்களுடைய ஜனங்களை நாங்கள் மன்னிக்கலன்னா ஆண்டவரே, நாங்கள் பார்க்காத உம்முடைய ராஜ்யத்துக்கு நாங்கள் எப்படி ஆண்டவரே வர முடியும் ஆண்டவரே. தயவாய் ஆண்டவரே, ஒருவருக்கொருவர் நாங்கள் மன்னித்து ஆண்டவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. அப்படியான மனப்பக்குவத்தை ஆண்டவர் எங்களை தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இதனாலும் கூட எடுக்கப்படுகிற காணிக்கைக்காக நன்றி, தசமபாகங்களுக்காக நன்றி. கொடுக்கிற ஒவ்வொரு காரங்களையும் ஆசீர்வதிங்க. தேவக்காரம் ஒவ்வொருவரும் தங்கியிருந்து அப்பா அவர்கிட்ட கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. கொடுத்து முடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. தொடர்ந்து ஆசீர்வதித்து பலப்படுத்தும்படியாக இயேசுவின் நாமத்திலே நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென் ஆமென். ஹல்லேலூயா. வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். அப்படியாக வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடத்திடுவோம். சத்தம் வந்தாலும் ஆவியான கொடி பிடிப்பா, வெள்ளம் போல சத்தம் வந்தாலும் ஆவியான கொடி பிடிப்பா. அஞ்சாதே
என் மகனே, நீ அஞ்சாதே என் மகனே, அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகனே. வெற்றி கொடி பிடித்திடுவோ, நாம் வீர நடை நடத்திடுவோ, வெற்றி கொடி பிடித்திடுவோ, நாம் வீர நடை நடந்திடுவோ. ஆயிரம் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது, ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அதனை வென்றிடுவோம். ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அதனை வென்றிடுவோம். வெற்றி கொடி, வெற்றி கொடி பிடித்திடுவோம், வீர நடை நடந்திடுவோம், வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடத்திடுவோம். காலாலும் மேடானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம், காலாலும் மேடானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். தலைப்பையில் கை வைத்திட்டோ, நாம் திரும்பி பார்க்க மாட்டோம். கலப்பையில் கை வைத்திட்டோ, நாம் திரும்பி பார்க்க மாட்டோம். வெற்றி கொடி, வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடத்திடுவோம், வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடத்திடுவோம். ஹல்லேலூயா. ஒரு கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துமா. நம்மளுக்கு வெற்றி கொடி இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்தார். இந்த நாள்லயும் ஆண்டவர். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவர். பிதாவே நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் ஆராதனை முற்றிலிருந்து கடைசி வரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்தினதுக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆண்டவர் வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நாள் கொடுத்த வார்த்தை அன்பு காட்டவும், அவர்களுக்கு பலனை தாழும் ஆண்டவரே. அப்பா, அவங்களுடைய சித்தத்தை செய்கிறதுக்கு அந்த பலனை தாங்க ஆண்டவரே. அவர்கள் மன்னிக்கிறவர்களாக இருக்க அவர்களுக்கு நீர் பலனை தாங்க ஆண்டவர். அப்படியாக பலத்தை ஆவியானவர் கொடுப்பதுக்காக நன்றி சார். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தர் செய்த சகல ஒருபோதும் மறவாதே. ஆமேன், ஆமேன். அன்பின் ஸ்தோத்திரம் என்றேன். பிதாவின் அன்பும் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சதா காலமும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.